அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம் கதைச்சொலையில் மதிப்பிற்குரிய கவை பேரரசு வைரமுத்து அவர்களின் கருவாச்சி காவியம் வாசிப்பது தேவி அத்தியாயம் பதினைந்து சாவுன்னு வந்துட்டா ஐயோ பாவமே குய்யோ முறையேன்னு அழுக ஆரம்பிச்சுருது ஊரு ஊறு உலகம் பார்க்கறது சாவோட ஒரு மூஞ்சியை மட்டும்தான் ஆனால் அஞ்சாறு மூஞ்சி இருக்கு சாவுக்கு சில சாவுகளில் குடும்பமே ஓஞ்சி உட்காந்து போகும் சில சாவுகளில் உட்காந்த குடும்பம் எந்திரிச்சிரும் சில வீடுகளில் சாவுங்கிறது பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு ஓடி போயிரும் சில வீடுகளில் சாவு பிரச்சனைகளை எல்லாம் ஒதுக்கிட்டு சுபம்னு சொல்லிட்டு போயிடும் சில வீடுகளில் சாவுங்கிறது நிற்கதி சில வீடுகளில் சாவுங்கிறது நிம்மதி சில வீடுகளில் சாவுங்கிறது செலவு சில வீடுகளில் வரவு வாழ்க்கையில திருப்பங்கிற சக்கரங்களை சுத்தி விட்டுட்டு போறது சாவுதான் பெரிய மூக்கி சாவு கருவாச்சியோட பொழப்பு மனசு ரெண்டையும் புரட்டி போட்டுட்டு போயிடுச்சு ஆத்தாளோட சேர்ந்து செத்துப்போனா என்னன்னு மருகினது முத நாள் ஆத்தா இம்பிட்டு சீக்கிரம் செத்து இருக்க வேணாமன்னு சேர்த்து புழைக்கணுமே வைராக்கியப்பட்டது மூணாம் நாள் கண்ணீர் வருத்தம் வைராக்கியமா முத்துனா தானே இத்து போன மனசு எந்திரிச்சு உட்காரோம் எந்திரிச்சு உட்காந்துட்டா கருவாச்சி மாசம் அஞ்சு அரைப்பிள்ளை இருக்கு வகுத்துல முழு வாழ்க்கை இருக்கு முன்னுக்க முதுகு சுபத்துல போட்டு ஒரு கால தரையில நீட்டி ஒரு காலை ஊண்டி மடக்கி உட்கார்ந்துருக்கா கருவாச்சி ஊர் பெருசுக முதலக்கம்பட்டி சொந்தங்கள் எல்லாம் கோழிக்கு அள்ளி எறிஞ்ச சோழ மாதிரி அங்கங்க உட்கார்ந்துருக்காக வெக்கலை எச்சிய துப்பிட்டு துண்டை எடுத்து வாயை தொடச்சுக்கிட்டு உருமா பெருமா தேவர ஆரம்பிக்கிறாரு தொண்டைய சிரமிக்கிட்டு எம்மா கருவாச்சி நீயும் என் மகதான் தாயி கண்ணுக்கு எட்டுன மட்டுக்கும் ஆதரவு இல்லையேன்னு அலபாஞ்சு நிக்காத என் வீட்டுல வந்து இரு என் கண்ணுள்ள கால வரைக்கும் கஞ்சி ஊத்துறேன் ஒரு காலத்துல உங்க அப்பா ஓடி வந்து செஞ்ச உதவிக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் கனமழை பேஞ்சு போச்சு ஒரு ஆடி மாசத்துல பொட்ட பிள்ளைகளா பெத்துக் கொடுத்த என் பொம்பளை அழு அழுவார செத்துப்போனா ஊரே ஓடி ஓடி உழுது விதைக்குது நான் காலில் கட்டி வந்து காய்ச்சலோடு படுத்திருக்கேன் அன்னைக்கு தன் காட்டை விட்டுட்டு என் காட்டை உழுது கொடுத்தவனம்மா ஓன் தகப்பேன் வீண் போகுமா தகப்ப செஞ்சு தருமோ வா வந்து என் வீட்டில் இரு அவ ஒன்னும் பேசல கண்ணை தொடச்சு முந்தானைய வாயில சுருட்டி வச்சு தணிஞ்சு தர பார்த்திருந்தா இப்ப சுப்பஞ்செட்டியார் செட்டியார் பேசுறாரு எனக்கு பொட்டப்பிள்ளைகள் ரெண்டு இல்லை மூணுன்னு நினச்சுக்கிறேன் தாயி இது உனக்கு தாய் வீடு ஏன் வீடு தகப்பம் விடுன்னு நினைச்சுக்க இப்ப சொல்றேன் எல்லாரும் கேட்டுக்கங்க என் மூத்த மக கழுத்துல கிடைக்கே மூணு பவுன் சங்கிலி அது என் தங்கச்சி பெரிய முக்கி முரக்கடனா கொடுத்தது அந்த சங்கிலி கழுத்துல ஏறலனா என் மக கழுத்துல தாலி ஏறி இருக்காது கருவாச்சி கல்யாணத்துக்கு வந்து பெரிய முக்கி சங்கிலியை திருப்பி கேட்டா சங்கிலி இறங்கினா அவ கழுத்துல தாலியும் இறங்கிரும் தாயேன்னு கையெடுத்து கும்பிட்டேன் பொழைச்சுக்கடன் கிடந்தா கொடுங்கன்னு போயிட்டா அந்த தர்மசெலி பத்த மகளை நாங்க தவிக்க விட்டுருவோமா என் நெஞ்சு கூட்டில் உசுறு இருக்கிற வரைக்கும் நெல்லுச்சோரா போடுறேன் வாமா இதுக்கும் அவள் ஒன்றும் பேசலை ஆத்தா சொல்லவும் கடக்கடைன்னு கொட்டுது கண்ணீர் அதுக்கு மேலே பொறுக்க முடியல முதல கம்பெட்டி ஆளுகளுக்கு ஆளாளுக்கு ஒன்று சொன்னா எப்படி நடக்கிற கதையை பேசுங்கப்பா தாய் வழி சொந்தம்னு நாங்கள் குத்துக்கல் மாதிரி குத்த வச்சிருக்க அவள் உங்க வீட்டில் வந்திருந்தா ஊர் ஒப்புமா ஒன்று அவ இதே வீட்டில இருந்து புழைக்கணும் இல்லை எங்கள் வீட்டில் வந்து இருக்கணும் அதான் முறை முதலக்கம்பட்டி ஆளுக கோபமா சொன்னாலும் நியாயமா இருந்துச்சு முந்தானையில ஒரு முடிச்சு போடுறது அவுக்குறது இன்னொரு முடிச்சு போடுறது அவுக்குறது இப்படி முடிச்சு போடுறதும் இருந்த கருவாச்சி ஒரு முடிவுக்கு வந்துட்டா ஒரு தகப்பனும் ஒரு தாயும் செத்து போனதுக்கு நீங்க இத்தனை தகப்பனும் தாயுமா எனக்கு இருக்கீங்க நீங்க தெம்புதனோ சொல்ல சொல்ல எனக்கு அழுகையா வருது ஆத்தா சொல்லுவா பறக்க பல காடு இருக்க ஒரு கூடுன்னு இந்த வீடுதான் அந்த கூடு இந்த வீட்டை விட்டு எப்படி நான் வெளியேற முடியும் ஆத்தா வாசனை இந்த வீடெல்லாம் நிறைஞ்சு நிக்குது எங்க தொட்டாலும் அவ சத்தமா வருது இந்த வீடு இருக்கிற வரைக்கும் ஆத்தா சாகல அவ இந்த வீட்டுக்குள்ள இருக்கா அவ கூட நான் இருக்க போறேன் தவிரவும் நான் இந்த வீட்டை விட்டு வெளியேறிட்டேன்னு வச்சுக்கோங்க கரையான் கட்டின வீட்ல கருணாகும் புகுந்துடும் பாலை உள்ள சுருட்டி வச்சு வாசல்ல நின்று படம் எடுக்கும் வீட்டை காப்பாத்த நான் வீட்டில் தான் இருந்தாகணும் ஓட்டப்பந்தய மாதிரி இருக்கு பிழைப்பு ஓடி பாக்குறேன் அங்கங்க விழுந்தா ஆளும் பேருமா வந்து கை தூக்கி விடுங்க கும்பிட்டு அழுதா பாவம் குமுறி குமுறி வந்தவுகை போனவுக போடு பணம் போட்டு போனதை எண்ணி பார்த்தா ஒரு இருபத்தி நாலே கால் தேரிச்சு ரெண்டு மூணு மாதத்துக்கு வேணுங்கிற தானியங்களும் உப்பு புளி மிளகாயும் வாங்கி வீட்டில் வச்சுட்டு முதல சொந்தமும் போயிருச்சு வைத்தியச்சியும் முக்குருணியும் பவளமும் ஆள் மாத்தி ஆள் வந்து துணைக்கி படுத்துக்கிட்டாக அஞ்சு முடிஞ்சு மாதம் ஆறு இப்போ தானையா பொம்பளைக்கு வகுறு தெரியுது அஞ்சு மாதம் வரைக்கும் பூசனாப்பில் இருந்த பகுறு பூத்து எந்திரிச்சு நிற்கிது அவ இழுத்து மறைச்சு சீமையில இல்லாத சீலக்கட்டு கட்டினாலும் நிறைஞ்ச பகிர் தெரிஞ்சு போகுது பசியா பசிக்குது கருவாச்சிக்கு மண்ணும் சாம்பலமா தின்னு தீத்த வாயி இப்போ சகலமும் கேட்குது கேப்ப கூழு சோளக்கூழு புளிச்ச தண்ணியில கிடந்த பழைய கஞ்சி எது கிடைச்சாலும் அள்ளி அள்ளி திங்க ஆசையா இருக்கு நெல்லு கஞ்சி காய்ச்சி நெல்லு கஞ்சி காய்ச்சி நெய்மீன் கருவாடு வறுத்து கொடுத்தா வைத்தியச்சி இதெல்லாம் இருக்கட்டு மாத்தா ஊசி போன பருப்பு சார் இருந்தா ஒரு கிண்ணம் ஊத்தி கொண்டான்னு விற்கப்படாம கேட்டு சின்னதா ஒரு சிரிப்பும் சிரிச்சுக்கறா வயிற்று முணுமுணுங்குது உள்ள எருபு ஊர்ற மாதிரி சொகசொகமா ஒரு தொந்தரவு தெரியுது மூங்கி குச்சி மாதிரி நெடுநெடுன்னு இருந்த பொம்பளை தூரு கட்டின தென்னை மரமா கனத்து போனான் வீட்டுல சும்மா இருப்பாளா அப்பப்ப வேலை வெட்டிக்கும் போயிருக்கிறா ஆறு முடிஞ்சு மாசம் ஏழு ஏ பெரியதா இங்க ஓடிய ஓடிய ஓடியா என் பிள்ளை என் வகுத்துக்குள்ள சிலம்பு சுத்துது என்னான்னு கேளு மீன் குழம்புக்கு கூட்டி போட்டு அடுப்பில் விறகு தள்ளிக்கிட்டு இருந்த வைத்தியச்சி விசுக்குன்னு ஓடி வந்தா தொட்டு பாரு தொட்டு பாரு தொட்டு பார்த்தா பகத்துக்குள்ள பிள்ளை ஒரு பக்கம் உதறுது ஒரு பக்கம் முண்டுது உதறிற பக்கம் காலு முண்டுற பக்கம் தலை ஏண்டியாத்தா பகத்துல புலிக்குட்டி வளர்க்குறியா இந்த தொழுது உழுது ஒன்னையே பார்த்து தானேத்தான் இந்த உத உதைக்குது நீ தானே அழிக்க பார்த்தவ போடி ஏ போடி செல்லம்மா அவ கொட்டில் ஒரு குத்து குத்துனவ தாய் பகத்துல குறைஞ்சா குறைஞ்சாதாண்டி புள்ள முண்டோம் அழுத பிள்ளைக்கு பால் முண்டின பிள்ளைக்கு சோறு இந்தா இதை தின்னுக்கிட்டே இருன்னு அவிச்ச கடலையை அள்ளி அவன் மடியில் போட்டுட்டு அடுப்பங்கரைக்கு போயிட்டா தாச்சி பகரு அரிப்பா அரிக்குது கருவாச்சிக்கு பகத்தில் தடிப்பு தடிப்பா விழுந்துருச்சு பத்து விரல் நகத்திலையும் பிராண்டி பிராண்டி அப்பப்ப சீப்பை எடுத்து வலிக்காம வருடி வருடி கொடுத்துக்கிட்டே இருக்கா முக்குரு நீ சொல்றா பகத்தில் இருக்கிற பிள்ளைக்கு மயிர்கட்டு நிறைய இருந்தாதான் புள்ளத்தாச்சிக்கு அரிப்பு எடுக்க முடியும் மகளே பொழுதுக்கும் சுரண்டாத புண்ணா போயிரும் வகுறு கடைசி வரைக்கும் ஓடியாடி வேலை செய்யற பொம்பளைக்கு பேரு லேசு படுத்தே கிடக்குறவளுக்கு கடுசு ஏழு மாசத்திலையும் கருவாச்சி கழகண்ணிக்கு போறா கொழை இருக்க போறா வேணுங்கிற பொம்பளைகளுக்கு உலக பிடிச்சு சோளம் குத்தி கொடுத்து அரிசியும் தவிடு வாங்கி வீடு வந்து சேர்றா தவிட்ட வறுத்து வெல்லம் போட்டு இடிச்சு உருண்டை பிடிச்சு கொன்னவாயினுக்கு ரெண்டு கொடுத்துட்டு தானும் ரெண்டு தின்னு தண்ணி குடிச்சு படுத்துக்கிறா படுக்கிற பக்குவம் சொல்லி கொடுத்தா புள்ளத்தாச்சிக்கு வைத்தியச்சி மகளே மல்லாக்கப்படுத்துறாத ஓரமா வகுத்த ஒதுங்க போட்டு கழிச்சு படு பிறண்டு படுக்கணும்னு வச்சுக்க ஒரு கையை ஊண்டி எந்திரி உக்காரு ஒரு பூ மாலையை கழட்டி போடுற மாதிரி பொத்து நாப்பிள்ள வயிற்று தூக்கி மறுபக்கம் போட்டு மறுபடியும் கழிச்சு படுத்துக்க அப்படி மல்லாக்க மல்லாக்கப்படுத்து கடக்கு மடக்குன்னு புரண்டேன்னு வச்சுக்க வயித்துல இருக்கிற பிள்ளை நெறிஞ்சாலும் நெறிஞ்சு போயிடும் தாய் தகப்ப இல்லாத தயிர் சோறும் புளி புளிச்சோரும் தந்து ஊரே அவளை ஊட்டி வளக்குது ஏழு முடிஞ்சு மாசம் எட்டு இப்போ ஊண்டி உட்கார முடியுது லேசில் எந்திரிக்க முடியல கீழே கிடக்கிற வகுறு ஏறி நெஞ்சில முட்டி நிற்கிது அவ செவைக்கு கட்டாம சீல விலகி உட்கார்ந்துருந்தா பகத்துக்குள்ள பிள்ளை முண்டி விளையாடுறது எதுக்கு இருக்கிற ஆளுக்கு அலாலையா தெரியுது பகத்துல ஒரு ஊம ஓடுது வைத்தியச்சிக்கும் முக்குருணிக்கும் ஒரு கவலை வந்துருச்சு ஏண்டியாத்தா இப்படி சாலு மாதிரி வகுறு வச்சு உட்காந்துருக்காளே சுக இவளுக்கு

அவ புருசை ஊமசாமி சாராயம் குடிச்சிட்டு சாமியாடிட்டே வந்து எக்கு தப்பா புடிச்சு அமுக்கி எடக்கு மடக்கா பண்ண போக பகத்துல கடந்த பிள்ளை குபுக்குன்னு நெஞ்சில ஏறி சம்மணக்கால் போட்டு உட்கார்ந்துருச்சு மூச்சு போய் செத்து போனாலா இல்லையா சுடுகாட்டுல தோட்டியும் சவரக்காரனும் சேர்ந்துதான் நெஞ்சு கீறி பிள்ளைய எடுத்து தாய் பிள்ளைய ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு எரிச்சாங்க கட்டைய இன்னைக்கு கூட இருந்தா அந்த கூத்தா போயிரும் கருவாச்சிக்கு புண்ணியம் பண்ணவ பொழைச்சா இன்னும் கருவாச்சிதான் வாச தெளிக்கிறா தனியா தண்ணி பானை சுமந்து வர்றா அவளா கஞ்சி காய்ச்சி கொன்ன வாயனுக்கும் தூக்குச்சட்டியில் கொடுத்து விடுறா அத்த கூலிக்கும் அப்பப்போ போயிட்டு வர எட்டு முடிஞ்சு மாதம் ஒம்போது பிள்ளை பிறப்போற ஒரு பிள்ளை தாச்சி பாவாடை கட்ட தெரியாத பள்ளிக்கூடத்து பிள்ளை மாதிரி கேட்குறா சொல்ல அத்தா எனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்குமா பொம்பளை பிள்ளை பிறக்குமா எந்த பிள்ளை பிறந்தாலும் உன் சொந்த பிள்ளை தான் ஆனாலும் சொல்கிறேன் உனக்கு ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும் எதை வச்சு சொல்கிற உட்கார்ந்த ஒரு பிள்ளைத்தாச்சி எப்பவும் வலது கையை ஊண்டி எந்திரிச்சானா அவளுக்கு ஆம்பளை பிள்ளை எடது கையை ஊண்டி எந்திரிச்சானா பொம்பளை பிள்ளை நான் பார்த்த அளவுல நீ வலது கையை ஊண்டி தான் எந்திரிக்கிறவ சக்கமா மேல சத்தியமா சொல்றேன் கருவாச்சி கருவில் சுமக்கிறது ஆம்பளை அம்மா ஏழே நாளில் நெஞ்சில் முட்டி நின்ன வயிறு ரெண்டு பக்கமும் சன்னஞ்சன்னா சரிஞ்சு போச்சு தொப்புள் மலர்ந்து போச்சு பார்த்த உடனே சொல்லிட்டாளுக பெரிய பொம்பளைக ரெண்டு பேரும் ஒரு வாரமோ பத்து நாளோ பெத்திர அம்மா பிள்ளை அந்த அங்காள இசுவரையும் ஆத்தா பெரிய முக்கியம் உன் கூடவே இருப்பாக குறை வராது பங்குனி கடைசி வரப்புற சித்திரை வருத்தெடுக்கிறதுக்கு முன்னாலே பூமி குளிர ஒரு போடு போட்டுட்டு போயிடுறேன்னு கூடி நிற்குது கோட மேகம் பிள்ளை பெற இன்னும் பத்து நாள் இருக்குங்கிற நம்பிக்கையில் அகமலையில் பிறகு எடுத்து தலையில் சுமந்து வரட்டாறு தாண்டி வந்துக்கிட்டு இருக்கார் நரமாசக்காரி எங்கிட்டிருந்தாலும் ஒரு சார காத்து வந்து லேசாக ஒரு தட்டு தட்டுனா உடஞ்சு ஒழுகிரும் மேகம் அதுக்கான அறிகுறி கண்டதும் ஓடி ஒளிஞ்சு போச்சு ஆடு மாடு மேய்க்கிற கூட்டம் கண்ணு கட்டின மட்டும் காக்கா குருவி கழுகு தவிர எதுவும் தட்டுப்படலை மேல ஆகாயம் கீழே பூமி தலையில விறகு வகத்துல பிள்ளை இடிக்க போறேங்குது மேகம் அடிக்க போறேங்குது மழை கிழிச்சும் தைப்பேன் தச்சும் கிழிப்பேன்னு கிறுக்கு பிடிச்ச அலையுது மின்னலு சூறாம் புதருக்குள்ள ஒரு சூறாவளி சுத்தி வேரோடு புடுங்க ஒரு இத்து போன மரம் இருக்கான்னு விசில் அடிச்சு விசாரிச்சுக்கிட்டே வருது ஒரு கடும் காத்து ஒத்தையில நிக்கிறா கருவாச்சி அத்துவான காட்டுல என்னத்த சொல்ல எடுத்துருச்சையா இடுப்பு வலி அத்தியாயம் பதினாறு காடு நடு காடு காலம் சாயங்காலம் ஆகாயத்துல சூரியனையும் காணும் அக்கம் பக்கம் ஆளுகளையும் காணும் என்ன பாவோ இடுப்பு வலி எடுத்தவ யாத்தே என்னைய காப்பாத்துங்கன்னு உசுறுகிளிய ஓங்கி கத்தினாலும் அந்த ஓசை கேட்குற ஒலி வெட்டத்துக்குள்ள உசுறுக ஏதும் இல்லை பக்கம் மின்னல் சுளிர் சுளிர்னு வெட்டி வெட்டி சூண்டுது இடுப்புக்குள்ள யாரோ குடியிருந்துகிட்டே கோடாலி எடுத்து வெட்டுற மாதிரி இருக்கு தடால்னு தூக்கி தரையில இருந்தா விறக பிள்ளை பிறக்க ஒரு வாரம் பத்து நாள் ஆகும்னு கிழவிக சொன்னது தப்பா போச்சே இந்த வலி வழியா தெரியலையே உசுறு கிண்டி கிழங்கெடுக்கிற வழியா தெரியுதே கடவுளே என்னைய காப்பாத்திரு தாயும் பிள்ளையும் தனித்தனின்னு ஆக்கிரு எங்க போய் விழுகிறது நிக்கிற பூமி நெருஞ்சி காடு கிழக்க வரட்டாறு மேற்க அகமலை வடக்க இண்டம்புதற்காடு தெக்க ஒரு கிணத்து மேடு அங்க தெரியுது ஒரு காவ குடிசை ஒரு முன்னூறு அடி தூரம்தான் இருக்கும் முன்னூறு மைலா தெரியுது இடுப்பு வலிக்காரிக்கு இடுப்புல கையை வச்சு அழுத்தி வகத்துல சிலுவ சுமந்து ஒரு பக்கமாக உருக்கழிச்சு ஓரஞ்சாஞ்சு நெருஞ்சி முள்ளு வழி நடந்து காவ குடிசைக்குள்ள போய் விழுந்து போனேன் சின்ன குடிசை குட்டையும் கூட அதுல குனிஞ்சுதான் போகணும் அகத்தி கம்புகளை ஊடு மரமா வச்சு தென்னங்கேத்துகள கட்டி வச்ச குடிசை சாம வைக்கோல பரப்பி இருக்கு தரையில இத்த சாக்கு ஒண்ணு விரிச்சு கிடக்கு அதுக்கு மேல மருகு கருது அறுத்து வச்ச கம்மங்கருது மூட்டைகள் ரெண்டு ஓரத்துல பச்சை பிள்ளைக்காரி பிள்ளைய அட்டத்தில் போட்டு படுத்திருக்கிற மாதிரி கம்மங்கிறது சாக்குகளுக்கு அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்றுமா ரெண்டு பூசணிக்கா குடிசை கூரைக்கு மத்தியில் கயிறு கட்டி சுக்கா காஞ்சு தொங்குது சொர கொடுக்க ஒன்று இடுப்பை பிடிச்சி எப்பே யாத்தேன்னு கதறி கதறி சாஞ்சி விழுந்து சரிஞ்சு கிடக்கா கம்மங்கிறது மூட்டையில கருவாச்சு கடவுளே ஒத்தையில் பிள்ளை பெருன்னு என் நெத்தியில எழுதிட்டியா இந்த உலகத்துல முதல் பிள்ளை பெத்த பொம்பளைக்கு எவ பிரசவம் பார்த்தது அப்படி ஆகி போச்சா இந்த கருவாச்சி கதை முண்டி தவிக்குது பிள்ளை முட்டி தெரிக்குது வலி இந்த பொழப்புக்கு செத்தே போகலாம் போல இருக்கே பேருகால வழியில துடிக்கிற எல்லா பொம்பளைகளும் ஒரு தடவையாவது போயிட்டு வர முடிவுக்கு அவளும் போயிட்டு வந்துட்டா முன்ன பின்ன பிள்ளை பெத்தவை இல்லையே யாத்தே நான் என்ன பண்ணுவேன் ஆளுங்க யாராச்சும் கூட இருந்தா நாம மல்லாக்க கிடக்கலாம் வேலையே அவங்க பாப்பாக இப்ப நானே தான் பிள்ளத்தாச்சி தான் மறுத்து வச்சு மல்லாக்க கிடந்து எடக்கமடக்காகி போனா எந்திரிக்க முடியுமா அனத்திக்கிட்டே ஒரு கையை தரையில ஊண்டி ஒரு கழிச்சு எழுந்திரிச்சான் சரசரன்னு சீலையை திரைச்சு தொடைக்கு மேல சுருட்டி இடுப்புக்கு மேல ஏத்தி விட்டா பல்ல கடிச்சு முனகிக்கிட்டே முன்னுக்க சாக்க இழுத்து போட்டு அது மேல முட்டிக்கால் போட்டா ரெண்டு பக்கமும் ரெண்டு கையை தரையில அழுத்தி மூண்டிக்கிட்டு ஆனை மட்டும் தொட ரெண்டையும் அகலப்படுத்திக்கிட்டா தலையை முன்னுக்கு இழுத்து லேசா குனிஞ்சு பார்த்தா சும்மா அந்த கரைச்சு விட்ட மாதிரி செக்க செவேர்னு ஒழுகுது தீட்டு வெளியே அடங்கி இருச்சு மேகம் இருட்டிருச்சு பூமி என்னமோ ஆகாயத்திலிருந்து ஆதிசேசம் இறங்கி வர மாதிரிங்கிறது ஊத காத்து மின்னல விட்டு ஒரு தாக்கல் சொல்லி அனுப்பி ஒரு தண்டோரா போட்டு வரப்போறேன் வரப்போறேன்னு சொல்லி விடுது மழை சடபுட சடபுடன்னு ஓல குடிச மேல விட்டு விட்டு தாளம் போட்டுட்டு போகுது தூர முட்டிக்கால் போட்டவ முக்குறா சும்மா கருப்பு தந்த மாதிரி கிடக்குற தொடையில கைய வச்சு ஆனை மட்டும் அழுத்தி பாக்குற கடவுளே பிள்ளை பக்கிறதுனா என்ன நீயே வெளியே எடுக்கிறதா தாயே வெளியே தள்ளுறதா தலைக்கு மேல தொங்குன சொர குடுக்கையுடி மரம் விட்டு மரம் தவிர குரங்கு கழுத்த குட்டி முனகரா எப்ப யாத்தேன்னு புலம்புரா எலும்புக்கு சதைக்கும் மத்தியில ஊசிய செலுத்தி செலுத்தி உருவது ஒரு வலி இடுப்புல ஒரு பக்கம் நுழைஞ்சு மறுபக்கமா வெட்டி வெளியேறது ஒரு மின்னலு ஐயோன்னு சொரக்குடுக்கைய இறுக்கி புடிச்சு இழுத்தவதான் அது அந்து தெரிச்சு அங்கிட்டு ஓடி விழுந்து போச்சு சொரக்குடுக்க ஓடி வெளியே போய் விழுக படீர்னு உடஞ்சதையா உள்ளிருந்த பனிக்கூடம் இப்ப தீட்டு நின்னு போச்சு வள வள வளனு வடிகஞ்சியா ஒழுகுது பனிக்கொட உடஞ்ச தண்ணி பச பசன்னு பசைய பார்த்த உடனே வலியில துடிக்கிறவளுக்கு வந்துருச்சு ஒரு நம்பிக்கை சாமி என் பிள்ளை வலிக்காம வழிக்கு வர்றதுக்கு தான் இந்த வசதி பண்ணி வச்சிருக்கியா கையெடுத்து கும்பிடணும் உனிய ஆனா கை தூக்க முடியலையே பனிக்கூட உடஞ்சா அதுல நீந்தி வரும் பிள்ளைங்கிறது நெசந்தான் ஆனா வலி குறைஞ்சிருங்கிறது தப்பு அதுக்கு பிறகு எடுக்கும் பாருங்க ஒரு இடுப்பு வலி ஓடி கிணத்துல விழுந்து செத்து போகலாமான்னு தோணுமா பொம்பளைகளுக்கு இப்ப உடைச்ச பனிக்கூடத்துக்குள்ளே ஊர் சுத்துது பிள்ளை அப்படித்தான் ரெண்டு நாள் சுத்தி சுத்தி அழிச்சாட்டியம் பண்ணுமா அது எதுக்குன்னா வெளிவாசல் தேடி தேடி அழகிதான் கண்ணு தெரியாத புள்ள கருவுக்குள்ள கண்ணை மூடிக்கிட்டே வழி கண்டுபிடிக்குது கருவுக்குள்ள புள்ள பிறந்து வெளியேறி கண்ணை திறந்தோ வழி கண்டுபிடிக்க முடியல மனசு பயபில்லை இதைத்தானே ஈசன் எழுத்துன்னு சொல்லி அலையதுக்கு பெருசுக முக்கரா முனகரா கூட்டில் மூச்ச தேக்கி தம் கட்டி நிக்கிறா இடங்க பல்ல கடிக்கிறேன்னு உதட்டையும் நாக்கையும் ஒரு ஓரமா கடிச்சு ரத்தம் கசிய அனுத்துறா முதல் சுத்து சுத்துது பிள்ளை வகுத்துக்குள்ள அந்த ஒரே சுத்துல மேல இருந்த பிள்ளை கடக்குன்னு கீழே இறங்கிருச்சு இறங்கின பாரமெல்லாம் ஏந்தி தாங்கினதுல இடுப்போட சேர்த்து இப்ப முட்டிக்காலும் வலிக்குது யாத்தேன்னு கத்துறா வெளியே விழுந்த ஒரு இடியும் அவளோட சேர்ந்து கதறுது இப்ப ரெண்டாம் சுத்தம் சுத்துது பிள்ளை நெஞ்சுக்கு நேர தலையும் வயிற்றுக்குள்ள காலுமா நிமிந்துருச்சு இப்போ கவுந்து கிடந்த பிள்ளை வலியில உசுறு உடம்ப விட்டு கொஞ்சம் வெளியே போகுது உள்ள வருது கொஞ்சம் வெளிய போகுது உள்ளே வருது முதுகுக்கு பின்னால கிடந்த சாக்கை அழுத்தி அமுக்குனதுல கயிறு அவந்து பிதுங்கி வெளியிது கம்பங்கிறது நட்டு குத்தலா நின்ன பிள்ளை இப்போ மூணாம் சுத்து சுற்றி வருது எங்க எங்க நான் பத்து மாசமா குடியிருந்த வீட்டுக்கு வெளிவாசல் எங்க கையையும் காலையும் உதறி உதறி தேடுது பிள்ளை வெளியே வந்துருமா இல்ல ஏன் உசுறு வெளியே போயிருமா நான் செத்தா சாகிறேன் சாகப்படாது ஏன் பிள்ளை அவன் நினைவுல வந்து போற எல்லா சாமிகளையும் நெஞ்சில நிறுத்தி கும்பிடுறான் இப்ப நாலா சுத்து சுத்தி வருதையா வகுத்துக்குள்ள பிள்ளை ஆகாயம் பார்க்க மல்லாக்க கிடந்த பிள்ளை கழுக்குன்னு ஒரு திருகு திருகி கவந்து பனிக்கூட தண்ணியில முழுக்க முழுக்கன்னு வழுக்கி மிதந்து பிறப்பு வாசல்ல தலைய வச்சு பொருந்தி உட்கார்ந்துருச்சு வலி பொறுக்காம அவ வெறச்சி வீசின கையில பட்டு பூசணிக்காய் ஒண்ணு தெரிச்சு உருண்டு விழுந்தோடி போச்சு குடிசக்குள்ள ஒரு மூளையில ஏன் வாசல்ல தலை வச்சு படுத்திருக்கிற வைராக்கிய பைவுள்ள நீ முண்டி வெளிய வரையா நான் முக்கி வெளிய வரயா ஒரு வேலைய ரெண்டு பேரும் செய்யற மாதிரி வருமா தாயும் முக்கணும் பிள்ளையும் முண்டனும் அப்பதானே பெற முடியும் பிள்ளை எப்பவோ யார்கூடவோ சண்டை போட்டன்னைக்கு ஆத்தா பெரிய முக்கி அடிச்சு பேசுன சொல்லு அவ காதுக்கு பக்கத்துல பட்டாம்பூச்சிய மாதிரி பறக்குது இப்ப முதல் முக்கு முக்குறா அசைய மாட்டேங்குது கருவுல வளர்ந்த கல்லு ரெண்டாவது முக்கு ஓங்கி முக்குறா பிள்ளை லேசா பிதுங்குது யாத்தே வருது போல இருக்கே வந்திரும் போல இருக்கே முட்டி போட்ட கால இன்னும் ஆணை மட்டும் அகலப்படுத்திக்கிட்டு பிறங்கை ரெண்டையும் பின்னால ஊனி எம்பிட்டு மூச்சு ஒழுக்க முடியுமோ அம்பிட்டு மூச்சு இழுத்து காத்த நெஞ்சில தீக்கி நிறுத்திக்கிட்டு அவன் மூணாவது முக்கு முக்க தழுக்குன்னு வெளியே வந்துருச்சு தலை முட்டி போட்டு உக்காந்த மேனிக்கு முதுக லேசா முன்னுக்கு இழுத்து ரெண்டு தொடை இடுக்கு மத்தியில எட்டி பாக்குறா வழு வழுங்குற தண்ணியில வழுக்கு வந்து நிக்குது முழுமுழுங்குற தல ஏ பக்கி பயபுள்ள எம்புட்டு முடி பின்னி சட போட்டு பிச்சுப்பூ வச்சு விட்டுரலாம் போல இருக்கே பிறந்த அன்னைக்கே கழுக்குன்னு இன்னொரு முக்க முக்க கழுத்து வந்துருச்சு வெளியில அவளுக்கு இடுப்பும் வலிக்குது உருப்பும் வலிக்குது இப்ப தலையும் கழுத்தும் வெளியேற சின்ன வழி போதும் தோள்பட்ட வரணும்னா வாய் அகலமாகி வழி குயில் வராத சந்து வழி ரயில் வாரது மாதிரி இது அதிசயமான சோலியாச்சே வருமா வந்துருமா பிள்ளைய துப்பி எறிய தாய் உறுப்பு தவிக்குது கருவறையை எட்டி உதைச்சு வெளியே தவ பிள்ளையும் முட்டி பாக்குது இவளும் ஒரு முக்க முக்க பிள்ளையும் ஒரு முண்டு முண்ட இறுகி கிடந்த வழி கொடுக்க தோள்பட்ட பிதிங்கின வேகத்துல இடுப்பு வரைக்கும் வந்துருச்சு பிள்ளை வெளியே சலசலன்னு அடிச்ச சாரல் இப்ப மழைமளன்னு மழையாகி போச்சு குடிசை மேலே யாரோ மணல வாரி இறைக்கிற மாதிரி மட மடன்னு சத்தம் கேட்குது தாய் வகுத்துல பாதிப்புள்ள தர மேலே பாதிப்புள்ள என் புள்ள மூஞ்சி பார்க்க இன்னும் எம்புட்டு நேரமாகுமோ கடவுளே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம பின்பக்கமா சரிஞ்சு முட்டி போட்ட ரெண்டு கால்ல ஒரு காலை ஒசக்க தூக்கி அங்கிட்டும் இங்கிட்ட லேசா ஆட்டி முழு மூச்சை உள்ள இழுத்து ஒரு முக்கு முக்கு நான் பாருங்க தொப்புள் கொடியோட முழுக்குன்னு தர பார்த்து வெளியே வந்து விழுந்த பிள்ளை அட்டஞ்சாஞ்சு பிறண்டு மல்லாக்க விழுந்துருச்சு சாம வைக்கோல் மேல யாத்தேன்னு விட்ட பெருமூச்சில வலிய வெளியே அனுப்புனவ ஒரு எக்கு எக்கி எட்டி பார்த்தா என் பிள்ளை உசுரோட இருக்கா இருக்கு கை கால் செய்து ஆனா பொண்ணா ஆம்பளை பிள்ளைதான் கண்ணக்கரையிலு குறவ மீன் மாதிரி அடையாளம் இருக்கு அதை தொட்டும் பார்த்து மகுந்து மலந்து குளுந்து போனா குளுந்து சாவோட தலைமாடு வரைக்கும் கூட்டிட்டு போய் இருந்த பிள்ளையே கையில கொடுத்துட்டு போயிட்டு காளியாத்தா உனக்கு கெடா விட்டுறேன் பிள்ளை தரையில கிடந்தாலும் தொப்புள் கொடைக்கும் தாய்க்கும் தொடுப்பு அறுபடல ஆனா உள்ள இருக்க நஞ்சு பை மட்டும் வெளியே வந்து விழுகல வாந்தி எடுக்கிறவ மாதிரி ஒரு செரும செருமி அடிவகத்துல அழுத்தம் கொடுத்து ஓங்கி ஒரு இருமு இருமுன பொசுக்குன்னு வெளியே வந்தோடி விழுந்து போச்சு நுர நொறையா நஞ்சு பையே மகனே கருணக்கிழங்கு மாதிரி கருகருன்னு தரையில கிடக்குற என் மகனே உனக்கு ஒரே ஒரு தாய் தாண்டா அது உலகத்துல உண்டானது எனக்கு நீ ஒரே தாண்டா இது நான் உண்டாக்கிக்கிட்டது வலையில தெரியல இப்ப தெரியுது இடுப்பிலேயே சுருக்கி வச்சிருந்த பண்ணருவா எடுத்தா தொப்புள் கொடிய அறுத்தா ஒழுகுச்சு ரத்தம் முடி போட்டா சாம வைக்கோல விளக்குனா பண்ணருவா மூக்குலேயே பள்ளம் தோண்டுனா மாசு மருவையெல்லாம் அதிலேயே போட்டு புதைச்சா கசகசங்கிற உடம்போட பிசு பிசுங்குற சீலையோட எந்திரிச்சா தூக்குனா பிள்ளைய முந்தானையில தொட்டில் கட்டி முடிஞ்சுகிட்டா கழுத்துல சதுறிக் கிடந்த சொரக்குடுக்க பூசணிக்காயை ஒரு கால்லயே தள்ளி ஒதுங்க வச்சா வெளியே வந்தா நினைச்சு கிடந்த விறகு கட்ட நிமித்தி தலைய முட்டு கொடுத்து தாங்கி சுமந்தா கருவேலங்காட்டு ஒத்தையடி பாதையில நடையில கூடிட்டா இந்த போராப்பாரு இவதாண்டா பொம்பளைன்னு கடபுட கடவுடன்னு தட்டுது ஆகாயம் வாடா ராசா வாடான்னு புதுப்பயலுக்கு ஒரு சரவிளக்க ஏந்தி எரியது மேகம் அத்தியாயம் பதினேழு எலே கடைசியில செய்திச்சது யாரு தானே அத்து விட்டாக அழிச்சாட்டியும் பண்ணியும் பார்த்தாக நேத்து காட்டுல புதையல் எடுத்த மாதிரி கையில பிள்ளையோட வந்துட்டாளா இல்லையா ஆதியிலேயே அப்பா இல்ல இப்ப ஆத்தாளும் இல்ல உள்ளங்கையில அடுப்பு கூட்டி ஒருத்தியா கஞ்சி காய்ச்சற மாதிரி முத்தையில பிள்ளை பெற்று ஒன்றும் நடக்காத மாதிரி நடந்து வந்துட்டாளப்பா கட்டையம் கட்டின தாலி கழுத்துல கட்டையும் கொடுத்த பிள்ளை இடுப்புல இன்னைக்கு சொல்றேன் எழுதிக்க என்னைக்கு இருந்தாலும் சடையத்தேவன் தேடி வைத்து சுத்த கட்டியால போறது யாரு கருவாச்சி மகந்தானப்பா கட்டை மூஞ்சியில கரும்புள்ளி செம்புள்ளி குத்தாத குறைதான் அவன் காதுபடவே பேசுது கடந்து போற சனம் காஞ்ச முளகாயில விதைகள்லாம் ஓடி வந்து முளகா மூக்குல சேர்ற மாதிரி அவன் உடம்புல இருக்கிற கோபம் எல்லாம் ஒன்னு கூடி திரண்டு மூக்கு நுண்ணில வந்து உக்காந்துக்கிருச்சு மூட்டை முடிச்சோட தீக்குச்சி எல்லாம் தேவையில்லை அவன் மூக்கு மேல பத்தங்கல தூரத்துல வச்சாலும் பத்திக்கிறும் பீடி அவன் சின்ன மூக்கு விடைக்கிறப்ப துவாரம் ரெண்டு விரிஞ்சு விரிஞ்சு ரெண்டு கொட்டாவி விடுது சொத்து கேப்பாளமில்ல சொத்து அவ பிள்ளைய கண்ட துண்டமா பிச்சு பிச்சு காக்காய்க்கு போட்டுட்டா என் கூட படுத்து பெற முடியுமா இன்னொரு பிள்ளை ஏலே நரி நண்டை தூக்குற மாதிரி துண்டா தூக்கிடுவாங்கடா அவ பெத்து வச்சிருக்கிற பிண்டத்தை எரிச்சுக்கிட்டு இருந்த பீடிய தீயோட வாய்க்குள்ள தள்ளி கரிச்சு கரிச்சின்னு மின்னு தின்னு நாக்க பல்லில நிற நிறன்னு வெளிச்சு கரையர்னு காரி துப்புறான் கட்டையன் வீட்டு வாசல்ல கிடந்த வெளிக்கல்லில உட்காந்து வெத்தலை தட்டிக்கிட்டு இருக்காரு சடையத்தேவரு இடிச்ச கூலிக்கு எனக்கு ஒரு பங்குன்னு எவனும் கேட்டற கூடாதுங்கிறதுக்காக அவரா இடிச்சு அவரா போட்டுக்கிறது தான் அவரோட வெகு நாளைய வெத்தல கொள்க விழுகட்டும் அவர் காதலன்னு வேணுமுன்னே பேசிட்டு போறாங்க விவகாரம் பிடிச்ச ரெண்டு மூணு ஆளுக கருவாச்சி பிள்ளை கருப்பா செவப்பா கொங்குமா பூவை பாலில் போட்டு குடங்குடமா குடிச்சாலும் சிவீர்னா இருக்கும் எனக்கும் கருவாச்சிக்கு பிறந்த பிள்ளை அவங்க வம்ச நேரம் கருப்பு பிள்ளை யார் மாதிரி இருக்கு அவங்க அப்ப மாதிரியா ஆத்தா மாதிரியா ரெண்டு கழுதைய மாதிரியும் இல்லையா பிறகு அவங்க தாத்தன் சடையத்தேவர் சாடையான் காலம் முறுக்கி புழிஞ்ச முதுகு தண்டுக்குள்ள சிலீர்னு ஒரு மின்னல் ஓடி மறைஞ்சதுல சிலுத்து போகுது கிழவனுக்கு வெத்தல உரல்ல தாளம் தப்புது ஒத்தையில பிள்ளை எடுத்து வந்தவுளை ஊரே வேடிக்கை பார்த்துட்டு போக வீட்டு வெளிக்கதவ சாத்திக்கிட்டு நடுவாசல்ல தயிர் பலகையை போட்டு கருவாச்சி உடம்பெல்லாம் மஞ்ச பூசி அவளை ஒட்டு துணி இல்லாமல் உட்கார வச்சு எட்டி நின்னுக்கிட்டு இளம் வெண்ணிய சொம்புல மோந்து அவன் மேல சல்லு சல்லுன்னு வீசி அடிக்கிறார் ரங்கம்மா சும்மா மஞ்சள் மழை பேஞ்ச மாதிரி ஒழுகி வருது தண்ணி உடம்பெல்லாம் போதுமாத்தா போதுமாத்தா கையில் தண்ணியை தடுத்து கத்துற கருவாச்சி ஏய் சும்மா பிள்ளை இருத்த பச்சை உடம்புல பிசுக்கு போகணுமா இல்லையா கிட்ட வந்து மூஞ்சி தேய்ச்சி முதுகு தேய்ச்சு மார்பு கழிவு விட்டவ தண்ணி ஊற்றிக்கிட்டே வகுத்த பிடிச்சி வலிக்காமல் ஒரு இளம் கசக்கு கசக்கி விடுறா கசகசன்னு வெளியேறுது கழிவு கசடெல்லாம் உடம்பில் விழுகிற மஞ்சள் தண்ணியும் உருப்பில் விழுகிற செந்தண்ணியும் சேர்ந்து புது நிறம் கொடுத்து போகுது வாசல் வழி பேருகாலான பொம்பளைக்கு முப்பது நாளைக்கு இருக்கு தீட்டு சில பொம்பளைகளை மூணு மாதம் வரைக்கும் போடும் போட்டு கருவாச்சியை கரகரன்னு தேய்ச்சி கழுவி வந்தவ யாத்தேன்னு அலறிட்டா அவ உயிர்த்தலத்தை உத்து பார்த்ததும் அடி பாதகத்தி மகளே பூவாக இருக்க வேண்டிய இடத்த புண்ணா வச்சிருக்கிறியே புண்பட்ட இடத்த புகையை விட்டு ஆத்துன்னு அதுக்கு ஒரு வைத்தியம் ஆரம்பிச்சிட்டா ரங்கம்மா ஒரு மஞ்சட்டியில அடுப்பு கங்குல அள்ளி கூட்டினான் அதுல சாம்பார் அணிய அள்ளி எரிஞ்சா அது மேல ஆவாரங்குழை பரப்பி அதுக்கு மேல வேப்பங்குழைய வச்சா சட்டியில இருந்த சந்துகள்ல வெள்ளப்பூடு துளியையும் அள்ளி போட்டா சுவத்தை புடிச்சு நின்னுக்கிட்டு கால் ரெண்டையும் அதட்டி வேடி ஆத்தான்னு அதட்டினான் சீலையை திரட்டி சுருட்டி ரெண்டு காலையும் அகட்டி நிக்க காலுக்கு மத்தியில மஞ்சட்டியை நீட்டி இவ மூட்டம் போட கவுட்டு வழி போகுதையா மண்டலம் புண்பட்ட இடம் தேடி ஆவி பிடிச்ச பொம்பளைய ஆதரவா அடைச்சு பாயில படுக்க வச்சாக தோலெல்லாம் திட்டு திட்டா ரத்த கட்டி பிசுக்கு ஒட்டி கிடந்த பிறந்த பிள்ளைய தூக்கி உடம்பெல்லாம் சும்மா நெசன்னு தேய்ச்சி கழுவி விடவோம் பளபளன்னு கண்ணாடி மாதிரி ஆகி போனா கருவாச்சி மகன் குளிப்பாட்டின பிள்ளைக்கு லேசா சாம்பார் அணி காட்டி ஆத்தாளோட சேர்த்து விடவோம் அது முத முதல்ல வாய் ஒருத்தது முலையில சப்புது பிள்ளை தாய்ப்பால் இல்ல பேருகாலம் பார்க்க ஆத்தா இல்லையேங்கிற வருத்தத்துல கடைசி பத்து நாளா அண்ணன் தண்ணி இல்லாம அழுதுகிட்டே இருந்தவளுக்கு குழாய திருகிவிட்ட மாதிரி கொட்டவா போகுது பால் ஏலே பால் இருந்தா பீச்சி வரசா கொண்டாடா எங்க போய் பிடிச்சானோ எத்தனை ஆட்டில் பீச்சினானோ காமணி நேரத்தில் ஓடி வந்துட்டான் அரைக்கா சொம்பு பாலோட ஆட்டு ரோமம் பாலில் கடந்தா மாட்டிக்கிறோம் பிள்ளைக்குன்னு வெறும் துணியில வடிகட்டி சங்குல ஊத்துனா பால பன்னருவா எடுத்தா அதை உள்ளடுப்புல போட்டு ஓரம் சுட வச்சா சுட்ட பன்னருவா மூக்க சங்குல செலுத்த சுரீர்னு சத்தம் போட்டு சுட்டுட்டேன்னு சொல்லிச்சு பால் புகட்டிட்டா வைத்தியச்சி தாய் இல்லாத பிள்ளைகளுக்கும் தாய்ப்பால் இல்லாத பிள்ளைகளுக்கும் ஆடும் மாடும் தானே ஆத்தா தேனி சந்தைக்கு போனா திருக்க மீன் கருவாடும் நெத்திலையும் வாங்கிட்டு வரணும் பச்சை பூடு போட்டு குழம்பு வச்சு கொடுத்தா பால் கட்டும் பச்சை உடம்பு உடம்புக்காரிக்கு நாலு ஆளுக கம்பு சுத்தி என்னைய வளைச்சு வளைச்சு அடிச்ச மாதிரி மேலுக்கால் வலிக்குது பேய் பசி பசிக்குது இப்ப என்ன கொடுத்தாலும் திம்பேன் இதாகிலும் கொடுங்க வைத்தியச்சியும் பவளத்தையும் கெஞ்சி கேட்குறா கருவாச்சி இதாத்தா வகுத்து பிள்ளைக்காரை எதையும் திங்கலாம் கைப்புள்ள கறி கண்டதையும் திங்கப்படாது பிள்ளைக்கு ஆகாது வாய கட்டினவ பிள்ளை வளப்பா வைத்த கட்டினவ புருஷன் வளப்பான்னு சும்மாவா சொன்னாங்க விடிய அடுப்பில் பானை வச்சு அதில் புளிய இலையை அமைக்கி கொதிக்க வச்சு இடுப்புக்கு தண்ணி ஊற்றி சுக்கு கிண்டி சூடு ஆரம்பின நல்லெண்ணெய்யை ஊற்றி நறுக்கா கருப்பட்டி போட்டு அவ ரெண்டு வாய் திங்க என் பேரை எங்கன்னு கேட்டு வந்துட்டாரு சுப்பஞ்செட்டியாரு பாயில் கடந்த பையலை மடியில் தூக்கி வச்சு குஞ்சிட்டு சட்டைக்கு உள்கூட்டில் கையை விட்டு சங்கிலியை எடுத்து பிள்ளை கழுத்துல போட்டு கை காசு போட்டு செய்முறை செய்ய வக்கல்லனாலும் கடனை திருப்பு கட்ட தெம்பு இருக்கு தாயி என் மகளுக்கு உன் ஆத்தா போட்ட சங்கிலியை உன் மகனுக்கு நான் திருப்பி போட்டிருக்கேன்னு சொல்லி வயசான கண்ணில் அழுதாரு களி தின்னுக்கிட்டு இருந்தவ தன்னை எரியாமல் எச்சி கையெடுத்து கும்பிட்டா பெரியவரே கோழி அடித்து கும்பா நிறைய குழம்பு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி எலும்பில்லாத கறியாக எடுத்து தின்னு மகளை தின்னுன்னு திங்க வச்சு அவ உடம்ப தேத்த மூணா நாளே கண்ணு கசி ஆரம்பிச்சிருச்சு காம்பு முதல்ல மஞ்சளா வருது சீம்பால் முட்டி முட்டி முண்டுது பிள்ளை எப்பே உட்காந்துகிட்டே பறக்கிற மாதிரியில இருக்கு பயவுள்ள பால் குடிக்கிறது கடவுளே இதுல யார் சுகம் பெருசு குடுக்குற தாய்க்கா இல்ல குடிக்கிற பிள்ளைக்கா இதுல ரெண்டு சுகம் எங்க இருக்கு பிள்ளை சுகமும் சேர்ந்து தாய்க்கு தாய் சுகமும் சேர்ந்து பிள்ளைக்கு மூணாம் நாள் வந்து குமிஞ்சு போனாக முதலக்கம்பட்டி ஆளுக அரிசி ஒரு பையல பேருகால செலவு ஒரு பையில நாலஞ்சு விடக்கோழி குஞ்சுக கையில ஆணும் பொண்ணுமா பத்து பன்னெண்டு பேர் வந்து பிள்ளை இடுப்புல ஒரு வெள்ளி அருணாக்கரையும் கட்டி விட்டுட்டு பிறந்து வந்துட்டாண்டா பீம மகராசான்னு பெருமையும் பேசிக்கிட்டாங்க பேறுகாலமான வீடு தீட்டு வீடு ஒன்பது நாள் தீட்டு கழியாம அங்க யாரும் தங்குறதும் இல்லை உங்குறதும் இல்லை செய்முறையை செஞ்சுபிட்டு போயிட்டு வாரம்னு பொழுது போயிட்டாக தாயும் பிள்ளையும் படுத்திருக்கிற பாயை சுத்தி வட்டமா ஒரு சாம்பல் கூடு போட்டு விடுவாங்க அப்படி செஞ்சா பேய் பிசாசு அண்டாதங்கிறது நம்பிக்கை ஆனா எறும்பு தாண்டாதுங்கிறது தான் எதார்த்தம் அந்த சாம்பல் வெட்டத்துக்குள்ள படுத்திருக்கா கருவாச்சி பல்லு முளைக்காத பிள்ளை வாயில கட்ட வரல வச்சு கடி கடிங்கிறா இளம் ஈரு அழுத்த அழுத்த என்னென்னமோ ஆகுது பிள்ளை பத்த உடம்புக்குள்ள இப்ப பாயில கிடக்குற நீயா மகனே பத்து மாசம் படுத்திருந்த என் வகத்துக்குள்ள நான் காப்பாத்த போறனா இன்னியை நீ காப்பாத்த போறியா பிறந்த மண்ணுல இருந்து நீ அழுகவே இல்லையே மகனே உனக்கும் சேர்த்து அழுதுட்ட ஆத்தா அதே போதும்னு நினைக்கிறியா நீ வகுத்துக்குள்ள வளர்ந்து வரல மகனே என் வைராக்கியத்துல வளர்ந்து வந்திருக்க பொழைச்சி காமிக்கணும்டா இந்த பூமியில அஞ்சா நாளே காஞ்சு விழுந்து போச்சப்பா உன் தொப்புள் கொடி ஆனா எந்த நாளையும் கூடாதடா உன் வைராக்கியம் முள்ளில் கிடக்கடா மகனே ஆத்தா முந்தானே வளர்ந்து ஆளாகி வந்து எடுத்து விடு கைய கால உதறி காடா விளக்கு வெளிச்சத்துல சிரிக்குது பிள்ளை முதலக்கப்பட்டி ஆளுக கொடுத்த பேர்கால செலவிலிருந்து காயம் கருப்பட்டி சேர்க்கிறாக ரங்கம்மாவும் பவளமும் மஞ்சள் கடுகு சுக்கு மிளகு திப்பிலி தேசாவதாரம் ஓமம் சதகுப்பை சித்திரத்தை பசம்பு பெருங்காயம் வால் மிளகு எல்லாத்தையும் மரட்டோட்டில் போட்டு வருத்தாக உரலில் போட்டு நொறுங்க இடிச்சாக ஒரு சிறிட்ட மேலே எளந்தொடி போட்டு அதில் இடித்ததை போட்டு சலிச்சாக அரை வீச வெள்ளைப்பொட எடுத்து பல்லு பல்லா உரித்து எழாஞ்சூட்டில் நல்லெண்ணெய் விட்டு அரைவேக்காடா வதக்குனாக இடித்த பொடியை அதில் கொட்டி உடச்ச கருப்பட்டியை உள்ளே போட்டு பரட்டு பெருட்டுன்னு பெரட்டி எடுத்தாங்க ஒரு பஞ்சாமிர்த பதத்துக்கு வந்ததும் மாமியாளுக்கு மருமக ஊத்துற மாதிரி பட்டும் படாம நெய் விட்டு விழாவை ஒரே பதமா இறக்கி உரியல தூக்கி வச்சுட்டாங்க உரியல வச்சுட்டா எறும்பு கிரும்பு ஏறாது நாய் பூனை நக்காது எப்பப்ப வேணுமோ அப்பப்ப பிள்ளை பத்தவ எடுத்து திண்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அத்தனை சக்தி அந்த காயங்கருப்பட்டிக்கு ஊராத பாலையும் இழுத்து ஊத்திப்படும் ஊத்தி யாரும் நினைக்கல அஞ்சா நாள் குளிர்காய்ச்சல் வந்துருச்சு பிள்ளைக்கு மழையில நினைஞ்சு பிள்ளைக்கு மார்பு சளி பிடிச்சிருந்துச்சு அதான் காய்ச்சல் வந்துருச்சு இன்னைக்கு நாளைக்குள்ள இறங்கிடணும் காய்ச்சல் இல்லாட்டி ஜன்னி வந்தாலும் வந்துடும் பிள்ளைக்கு இப்பவே பத்து போட்டாகணும் அடுப்புல வரட்டோட்ட வச்சு அளவா கேப்பமாவா வச்சா வேணுங்குற தண்ணி விட்டு கெட்டிப்படாம கிண்டுனா களிப்பதத்துக்கு அது கூடி வரப்ப ஒரு சிட்டிக்கு குங்குமத்தை போட்டு கொழகுழன்னு இறக்குனா ராமர் அணிலுக்கு கோடு போட்டாருன்னு சொல்ற மாதிரி அதை எடுத்து பிள்ளை உச்சந்தலையில மூணு வரல விட்டா நெத்தியில பத்து போட்டா அடிக்காது வரைக்கும் இழுத்து விட்டா ரெண்டு நாளா சூடு கொஞ்சம் குறையுதே தவிர அடங்கல என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆயிராதே பெத்த வகுறு நடுங்குது கருவாச்சிக்கு பிள்ளைக்கு ஒன்றும் ஆகல அவளுக்கு தான் ஒன்று போச்சு காச்ச வந்த பிள்ளை தாய் மார்பில் வாய் இல்லையா ரெண்டு நாளா பிள்ளை குடிக்காததுனால கட்டி போச்சு மார்பு கருவாச்சிக்கு நெஞ்சு நிறப்பெருக்கா இருப்பதனால விண்ண விண்ணன்னு தெரிக்கிது விட்டு விட்டு பொதுவாக பேருகால ஆன பொம்பளைகளுக்கு ரெண்டு வலி வரும் வகுத்துல சுண்டு வலி மாரில் நெஞ்சு வலி சுண்டு வலி வரல கருவாச்சிக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு இப்ப சொல்லிவிட்டதும் கையில இருந்த கஞ்சி கஞ்சித்தட்ட தரையில வச்சுட்டு கூடவே ஓடி வந்துட்டா மறுத்து வச்சு மார்புக்கு எடுத்து விட்டவ இது அவளுக்கு லேசு அஞ்சாத பயப்படாத செத்த விடத்துல சொடக்கெடுத்த விரல் மாதிரி சுகப்படுத்திடுறன் தாயி பாதி கிழிஞ்ச பழைய சீலையை எடுத்தா இளம் வெண்ணியில நினைச்சா முறுக்கி புழிஞ்சா கருவாச்சிய மண்டி போட்டு உக்கார வச்சா கனத்த மார்பு ரெண்டையும் துணிக்குள்ள அள்ளி போட்டு கட்டி பின்பக்கம் முதுகலை ஒரு சுத்து சுத்தி முடிச்சு போட்டா மார்பு தரை பார்க்க குனினா குனிஞ்சா இப்ப முழங்கால அவ முதுகலை அழுத்து இருக்கிறா சீலைய ஈர துணி வழியா சார சாரையா ஒழுகுதையா பாலு தாய்ப்பாலே சுத்தம் இது வடிகட்டின தாய்ப்பாலு மறுத்து வச்சு கசக்காம கசக்குறா அழுத்தாம அழுத்துறா காம்ப வழியா வீசம்படி பால் வெளியேறுது பாலுக்கு பின்னாலேயே வாரேன் வாரேன்னு வலியும் வெளியேறுது இப்ப எப்படி இருக்கு தாயி வகத்திலிருந்து ஒரு பிள்ளையை இறக்கி வச்ச மாதிரி இப்ப நெஞ்சிலிருந்து ஒரு பிள்ளையை இறக்கி வைக்கிற மாதிரி இருக்கு ரெண்டு பேரும் முதுக காட்டிக்கிட்டு சுவத்து பக்கம் நின்று வைத்தியம் பார்த்து முடிச்சாங்களா திரும்பி பார்த்தா பிள்ளைய போட்டு வச்ச பாய் கிடக்கு பாயில போட்டு வச்ச பிள்ளையை காணோம் அத்தியாயம் பதினெட்டு கருவாச்சிக்கு தெரியாம பிள்ளையை தூக்கிட்டு போன சுப்பன் செட்டியாரு நேர வந்து நின்னாரு சடையத்தேவர் விட்டு வாசல்ல எப்பா சடையத்தேவா பெரிய மனசா என் கையில் இருக்கிறது யாருன்னு கண்ணை கொண்டு பாருப்பா உன் வம்ச வாரிசு வந்திருக்குப்பா உன் குல கொழுந்து உன்னையவே உரிச்சு வச்சிருக்கான் பாரு களவாணி பையன் உன்கிட்ட சொத்து கேட்டு வரலப்பா முத்தங்கேட்டு வந்திருக்கான் இலை பையலே முழிச்சு பாடுற உன் தாத்தனை உரிமை இல்லைன்னு போயிருமா எங்க ஒரு எத்தி எத்தி எச்சிய துப்பு கிழவ மேலே வம்பு பிடிச்ச உன் தாத்தேன் அவன் வைராக்கியத்தில் எட்டி ஒரு மிதி மிதி ஆடுறாடாம ஆடுறான்னு குரங்க குட்டிக்கரனை போட வைப்பானா இல்லையா குரங்காட்டி அந்த மாதிரி கையில் பிள்ளைய வச்சுக்கிட்டே வித்தையும் பண்ணி பார்க்கறாரு சுப்பஞ்செட்டியாரு சாயல சடையத்தேவர் மேனக பிள்ளைய தூக்கிட்டு வந்து காமிக்க விஸ்வாமித்திரர் வச்சிருந்தாரு பாருங்க ஒரு மூஞ்சி அந்த மூஞ்சியை இன்னைக்கு மட்டும் குடுங்கன்னு இரவல் வாங்கி மாட்டிக்கிட்டு கடவா பல்லில் சிக்கின கறியை விளக்கமாத்து குச்சி ஒடிச்சு பல்லு குத்திக்கிட்டே பராக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு சடையத்தேவரு பேரு வையப்பா பேரனுக்கு கடைசியா ஒரு அம்ப விட்டு பார்த்தாரு சுப்பஞ்சேட்டியாரு பார்வை பிள்ளை பக்கம் விழுந்துருமோன்னு வலியே முயற்சி பண்ணி மூஞ்சியை பக்கம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு மழை கிழ வரு வருமானு அண்ணா அந்த ஆகாயம் பார்த்துக்கிட்டே சாவகாசமா சொல்றாரு சடையத்தேவரு நாயி பேயி பண்ணிக்கெல்லாம் நான் பேர் இல்லப்பா சுண்டி சூம்பி கருத்து போச்சு சுப்பஞ்செட்டியார் மூஞ்சி ஷே இந்த ஆளை மனுஷ கணக்குல சேர்க்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டாரு மனசுக்குள்ள பிள்ளையை காட்டி கருவாச்சிக்கு நல்லது பண்ணிப்படலாம்னு நினைச்ச நினப்பில் மண் அடிச்சிட்டானே மனுசை போற கிள்ளட்டு மாட்டுக்கே இம்புட்டு வீம்பு இருந்தா காலை உனக்கு எம்பிட்டு வீம்பு இருக்கோ ஒரு நாளைக்கு உன்னைய தேடி வருவான்ட கிழவன் அன்னைக்கு ஒண்ணு கடி உன் தாத்த மடியல பிள்ளைய தூக்கிக்கிட்டு விறுவிறு விறுன்னு வெளியேறிட்டாரு சுப்பஞ்செட்டியாரு சுப்பஞ்செட்டியாரு பிள்ளைய தூக்கி நடக்க முதுகில வச்சிருந்த மூஞ்சியை திருப்பி பேர மூஞ்சியில தன் சாட தெரியுதா பாத்திரலாம்னு சடையத்தேவர் நினைக்க சுப்பன் செட்டியார் முதுகுதான் தெரியுது பிள்ளை மூஞ்சி தெரியல போயிட்டாரு மனுஷன் அதுக்குள்ள பிள்ளையை காணோமேன்னு கதறி நெஞ்சு வெந்து அடிவகுத்து கூடல அந்து வந்துக்கிட்டு இருக்காக கருவாச்சியும் வைத்தியச்சியும் உசுறு போய் உசுறு வந்துருச்சு எங்களுக்கு காய்ச்சல் அடிக்கிற பிள்ளைய எங்க தூக்கிட்டு போயிட்டீங்க எங்களை கேட்காம வேற ஒண்ணும் ஆத்தா தப்பையை வச்சு கட்டி நாய் மாலை நிமித்தலாம்னு நினைச்சேன் தப்பையே வளைஞ்சு போச்சு வந்துட்டேன் என்ன சொல்றீங்க உடஞ்சு போன குடும்பத்தை இந்த பச்சை மண்ணை வச்சு ஒட்ட வைக்கலாம்னு பார்த்தேன் நடக்கலை பேர் வைக்க கூட யோக்கியதை இல்லை பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் மதியாத வாசப்படி மிதிக்க வச்சுட்டீங்களே என் பிள்ளைய பெத்து தரையில் விழுந்த அன்னைக்கே பேரும் வச்சுட்டனே என் பிள்ளைக்கு என்ன பேரு தாயி அழகு சிங்கம் போடு அப்படி போடு அடிச்சு கிளப்படா தங்கம் அழகு சிங்கம் பிள்ளைய தலைக்கு மேல தூக்கி ரெண்டு சுத்து சுத்தி ஆனந்த கூத்தாடி மகிந்து மலர்ந்து போனாரு சுப்பஞ்செட்டியாரு அவரு போட்டுவிட்ட தங்க சங்கலிய வாயில கவி சப்பி சப்பு கூட்டுது சவள பிள்ளை அந்த தங்க தான் அவர் பொழைச்ச பொழப்பையே புரட்டி போட போகுதுன்னு அப்ப தெரியாது பாவம் அவருக்கு எப்பா அக்கா வந்திருக்கா ஊர்ல இருந்து இருந்த பிள்ளைய உச்சி நாப்புல இறக்கி கருவாச்சி கையில கொடுத்துட்டு தகவல் சொல்ல வந்த இளைய மகளை பார்த்து கேட்கிறாரு சுப்பன் செட்டியாரு தனியா வந்திருக்காளா துணையா வந்திருக்காளா தான் வந்திருக்கா சொன்னது சொல்லு இல்ல காதல தச்ச முள்ளு மூத்த மக என்ன வேஷங்கட்டி வந்திருக்காளோ நெஞ்சு பிடிச்சுக்கிட்டே கிழட்டு நடந்து போறாரு சுப்பன் ஏறு வெயிலு முள்முருங்க மரத்து நிழல்ல பள்ளம் பறிச்சு படுத்திருக்கு கோழி நல்லவகளை பார்த்தாலும் கெட்டவகளை பார்த்தாலும் உருன்னு ஒரே மாதிரி உரிமிக்கிட்டு திரும்பவும் கண்ணை மூடி அணுத்திக்கிட்டே படுத்து கிடக்கு சுகம் இல்லாத ஒரு சொறி நாயி காத்து இல்லாத சித்திர மாத்தையில மேலையும் கீழே ஆடி அடங்குது காக்கா உட்காந்து போன வேப்பங்கொம்பு பூனை குட்டி ஒண்ணு உட்கார்ந்துருக்கு வளைவி பொதிய பொத்தி வச்ச கம்பளி மேல வீட்டுக்குள்ள நுழையராக தகப்பனும் மகளும் மகளை கனகம் என்ன இது மூஞ்சி வீங்கி போய் வந்திருக்கவ அது ஒண்ணு வேற வேக்கம் இல்லப்பா பொண்ணுக்கு வேங்கி தேங்காய்க்கு ஒரு கல்லறிய மாங்காய் விழுகிற மாதிரி மூத்தவளை கேள்வி கேட்டா இளையவ பட்டுன்னு பட்டாசு வெடிக்கிறா புளிச்ச தண்ணி பானையில ஊறி கிடக்கிற சோள கஞ்சிக்கு மறுமாத்தமா பச்சை மிளகா வெங்காயம் வதக்கி உப்பு கருவாடு வறுக்க அடுப்பு பத்த வைக்க ஆரம்பிச்சுட்டா பவளம் ஒத்தையா வந்துருக்கியம்மா ஒத்தையில வந்ததுனால தான் ஒத்த உருண்ட சோள சோற வச்சு ஒப்பேறது பொழப்பு அக்காவோட மாமனும் சேர்ந்து வந்திருந்தா நித்தம் எங்க போறது நெல்லு சோத்துக்கு அடுப்பு இன்னும் பத்தல அவளா பத்து எரியரா பாவம் எந்த கேள்வி கேட்டாலும் ரெண்டே பதில் தான் வச்சிருக்கா கனகாம்பரம் ஒன்னு கண்ணீரு இன்னொன்னு விசம்பல் தெரியும் தெரியாதுங்கிற ரெண்டே வார்த்தையில எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல முடியுமா இல்லையா அப்படி மகளை உத்து பார்த்ததுல பகீர்னு பதறி போனாரு சுப்பன் செட்டியாரு இது என்னமா இது புருவத்துல காயம் இந்த கேள்விக்கும் அடுப்பு புகைக்குள்ள இருந்து அசிரீடு மாதிரி வருது பதில் கழுத்துல கடந்த சங்கிலியையும் புடுங்கிட்டு போயிட்டான் வைர மோதிரம் போட சொன்னா உங்க அப்பா வளைவி போட்டு விட்டுருவான் போல இருக்கேன்னு நாளே தெரிஞ்சா புருவம் கிழியாம என்ன பண்ணோம் அந்த ஆளுக்கு புத்தி கலங்கி போச்சு இவளுக்கு புருவம் கலங்கி போச்சு கிட்ட வந்தாரு சுப்பன் செட்டியாரு மக புருவத்தை ஒத்த விரல்ல பட்டும் படாம தொட்டு தடவனாரு அவ தலையில கை வச்சு ஆதரவா ஒரு செல்ல அழுத்த அழுத்தி சொல்றாரு என் செல்லங்களா உங்க ஆத்தா உங்களை வகுத்துல சுமந்து பெத்து போட்டுட்டு போயிட்டா நான் தோல்ல வளைவி சுமந்து உங்களை வளர்த்து எடுத்தனம்மா அப்ப வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ணுவனா முந்தி மாதிரி செமக்க முடியல ஊர் ஊரா அலைய முடியல அதான் நான் கும்பிடுற சாமி மேல குட்டி பூனை உட்கார்ந்துருக்கு சே போகலதாங்கிட்டுன்னு பூனை குட்டியை விரட்டவரு ரெண்டு கையிலையும் அடியில கோத்து ஏந்தி வலையில் பொதிய தூக்குனாரு கிளங் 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 அந்த சங்கீத சத்தம் விரட்டோ விரட்டுன்னு விரட்டி அடிச்சிருச்சு இருந்த வெறுமைய ஒரு நாதம் கசஞ்சு விழிஞ்சு நினைச்செடுக்குது வீட்டை தலையில ஒட்டி இருக்கி உருமா கட்டி வளவிக சொருக்கி வச்ச ஜம்ப தண்டுகளை அடுக்கி வச்ச பைகளை தோல்ல போட்டு அதுக்கு மேலே பக்கத்துக்கு பத்து தோடா மேனிக்கு வலை வலைப்பக்கத்துலேயும் நூல் கைத்துல கோத்து வச்ச இருபது தோடா வளையலை சுமந்துக்கிட்டு அதுக்கு மேலே கம்பளையும் போட்டு பொத்தி எடுத்து மாட்டி ஒரு கருப்பு கொடையை நீட்டி சுப்பஞ்செட்டியார் நடந்து போனால் ஆம்பளைகளே ஆசைப்படணும் அவர்கிட்ட வந்து வளைவி போட எந்த ஊருக்குள்ளே போனாலும் அந்த ஊரை ஒரு சுத்து சுற்றி வந்து வளையல் வளையல்னு ஒரு சத்தம் ஆயிரம் வளைவிக ஒண்ணு கூடி மொத்தமா சத்தமா சொல்ற மாதிரி இருக்கும் அவர் வளையல்னு ஆசையோட விடுற ஓச வந்திருக்கேன் வளைவிக்காரேன்னு அறிவிச்சிட்டு ஊர் மந்தையிலையோ கோவில்லையோ கம்பளி விரிச்சு கடை போட்டுருவாரு கலகல கலன்னு வளைவி பேசுறது பாதி சல சல சலன்னு அவர் வாய் பேசுறது பாதி வளைவி சத்தத்துல நீட்டிருவாக பொம்பளைய கைய வாய் தாட்டியத்திலேயே இவர் மாட்டிருவாரு வளவிய நூல் கயத்தில் கோர்த்திருக்கிற இருபது தோடா வளையத்தையும் ரெண்டு திருகு திருகி ஒரு முறுக்கு முறுக்கி இறக்கி வைப்பாரு பாருங்க ராசா வீட்டு பிள்ளைய வேலைக்காரன் தரையில் இறக்கி விடுற மாதிரி அம்புட்டு பக்குவமா இறக்கி வைப்பாரு அவர் ஆயுசில் ஒத்த வளைவி உடைச்சதில்ல கடை விரிச்சு ஊற குட்டி வர்ணிப்பாரு பாருங்க வளவிய சும்மா கிறக்கமா வந்துடும் கிழவிகளுக்கும் ஏமா நீங்கள் வானவில்ல பார்த்துருப்பீங்க அது ஏழு நேரம் அதுக்கு மேற்கொண்டதம்மா ஏன் வளவி இது ஒம்பது நேரம் இந்தா அடுக்கி வச்சுருக்கேன் எண்ணி பார்த்துக்கோங்க பச்சை சிவப்பு ஆரஞ்சு மஞ்சள் காப்பி நீளம் செந்தூரம் வெள்ளை ஊதா சும்மா கண்ணை பறித்து மின்னும் கண்ணாடி வளையல் என்னையை எடுத்துக்கிறியா என்னைய எடுத்துக்கிறியான்னு எல்லா நேரமும் கூப்பிடும் எந்த பொம்பளை கண்ணு எந்த நிறத்தில் நில குத்தி நிற்கிதோ அந்த விளையல் எடுத்து சும்மா போட்டு பருதாயின்னு மாட்டி விட்டுருவார் ஒரு பொம்பளை கை பிறந்த ராசியை பார்த்த உடனே அது என்ன அளவுன்னு அவர் கண்ணு சொல்லிடும் வளைவிக்கு நிறம் ஒம்போதுங்கிற மாதிரியே வளைவி போடுற பொம்பளை கையளவும் ஊர் தேசம் புற சுத்தினாலும் ஒம்பதுக்குள்ள தான் அடங்குது அரை அரைக்கா முக்கா அரைக்கா ஒன்னே கால் அரைக்கா ஒன்னரை ரெண்டு ரெண்டே அரைக்கா ரெண்டே கால் ரெண்டே கால் அரைக்கா இதுதான் பொதுவாக பொம்பளைக கைகளுக்கு உலகத்தில் உண்டான அளவு என்னமோ தொட்டுல ஆட்டுற கையை தொல்லுலக ஆள்ற கையின்னு பாட்டு கட்டி பாடுறாங்களே உலகத்தில் எந்த கையாக இருந்தாலும் இந்த ஒன்பதுக்குள்ள அடக்கும் சிலது யானை கால கையின்னு வச்சு பிறந்திருக்கும் அதுகள்லாம் கணக்கில் சேராது சுப்பஞ்செட்டியாரு ஒரு பொம்பளைக்கு வளைவி மாட்டி விட்டாருனா அந்த பொம்பளை வேற ஊருக்கு வாக்கப்பட்டு போனாலும் சுப்பன் செட்டியார் அந்த ஊருக்கு வார வரைக்கும் வேற யாருகிட்டையும் வளைவி போட மாட்டா வளைவி போட வர எல்லா பொம்பளையையும் மக மாதிரி தான் பாப்பாரு மகராசன் அவர் வளைவி போடுற சோங்கும் பாங்கும் வேற யாருக்கும் சொல்லி கொடுத்தெல்லாம் வராது வளைவி போடுற பிள்ளை கையை நீட்டின உடனே அதை வாங்கி வசதி பண்ணி லேசா ஒரு சுடக்கெடுத்து விடுவாரு கொஞ்சம் மூட்டு கையை முரட்டு கையா இருந்தா இடது கையில ஏந்தி வலது கையால மணிக்கெட்ட ஒரு இளம் நெசுக்கு நெசுக்கி விடுவார் அவருக்கு தெரியும் எந்த மேடு வளவிய வழி மறிக்கும் மெல்லுசா சல்லுசா அந்த மேடு கோடு தட்டி விடுவார் வளவி என்னதான் எடக்கு பண்ணாலும் எக்காரணத்தை என்ன எண்ண போட்டு தள்ளுறதில்ல தொழிலுக்கு அது இழுக்கம் நான் வளைவிக்கார தான் தாயி என்னக்கார செட்டியார் இல்லைம்பாரு சிரிச்சுக்கிட்டே வலது கையில பதிமூணு இடது கையில பன்னெண்டு மொத்த வளவியை கூட்டினா ஒத்தப்படையில வரணும் ஊர் நாட்டுல உண்டானது ஒன்னே முக்கா ரூபாய்க்கு வித்தா கால் ரூபாய் லாபங்கிறது கணக்கு இதுல சில பேர் குடுப்பாக சில பேர் நவதானியம் வாங்கிட்டு பாக சில பேர் நடையா நடக்க விடுவாக வளைவி விக்க போன இடத்துல உண்ட பட்டியல ஒரு கூத்தாகி போச்சு வளையில போய்கிட்டு இருந்த வளைவிக்காரரை வான்னு கூப்பிட்டா வெள்ளையின் இருந்த ஒரு இளந்தாரி அவனை பார்த்தா சிரிப்பா இருந்துச்சு உள்ள போட்டிருக்கிற பணிய வெள்ளைய வெளியே தெரியற மாதிரி மெல்லசா ஒரு சட்டை உள்கால் பட்டையை பள்ளீர்னு வெளியில திரியுற மாதிரி ஒரு மல்லு வேட்டி பாவம் வேட்டிக்கும் சட்டைக்கும் வீணா செலவிழிச்ச பைய என் சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் வளைவி போடுன்னா சும்மா ரேசனுக்கு அரிசி வாங்குற மாதிரி வரிசையா வந்து நின்றுட்டாக பொம்பளைக இன்னைக்கு நரிமுகத்துல முழிச்சமடா சாமின்னு வந்தவங்க போனவங்களுக்கெல்லாம் வளைவி போட்டு முடிக்க நான் வெள்ளிக்கிழமை யாருக்கும் துட்டு தாருது நாளைக்கு வந்து வாங்கிட்டு போன்னுட்டான் அந்த ஆளு சனிக்கிழமை போய் கேட்டா அவன் ஊர்லயே இல்லை மாமம்பெருமைய மச்சனிகளுக்கு காமிக்கிறேன்னு காமிச்சிட்டு வளையல அங்க மாட்டி விட்டுட்டு இவரு அதில பூ மாட்டி விட்டுட்டு ஓடியே போனா புது மாப்பிள்ள சல்லி காசு கூட வரல போனது போனதுதான் அப்படி காத்துலயும் வெயில்லையும் மலையிலையும் குளிர்லையும் ஒரு ஊரா அலிஞ்சு எச்சியை முழுங்கிக்கிட்டே எட்டனா ஒரு ரூவான்னு சேர்த்து வச்சு ஒரு மகளை கரை சேர்த்துட்டோம்னு நினைச்சா கரை சேந்தவ திருப்பி தண்ணியில விழுந்து கிடக்கா இப்ப இருக்கிறவளை கரை சேர்க்கிறதா வந்தவளை கரை சேர்க்கிறதா கண்ணாடி வளவிய சத்தம் போடும் ரப்பர் வளவியே போடாது நான் பெத்த மகள்களா நீங்க கண்ணாடி வளவிய சத்தம் போடுறீங்க அப்ப ரப்பர் வளவி என்னத்தை பேசுவேன் ஆனா ஒண்ணு உங்க ரெண்டு பேரையும் கரை சேர்க்காம என் கட்ட வேகாது தான் ஒன்னு நினைச்சா தெய்வம் ஒன்னு நினைக்கும்னு சொல்லுவாங்க ஆனா செத்து சீல பேனாகி போன சுப்பன் கதையை கேட்ட தெய்வம் ஏதோன்னு நினைக்கலன்னு தான் சொல்லத் தோணும் ஏன்னா அப்படியெல்லாம் ஒரு கருமாயத்தை கற்பனை பண்ணி நினைக்க தெய்வத்துக்கே தெரியாது அத்தியாயம் பத்தொன்பது அடியே கருவாச்சி எனக்கும் உனக்கும் சின்ன வயசுல இருந்தே வித்தியாசம் இடி நீ கருப்பு நான் சிவப்பு நீ மாடு மேய்க்க போனேன் நான் பள்ளிக்கூடம் போனேன் உனக்கு தாய் இருந்துச்சு தகப்பன் இல்லை எனக்கு தகப்பன் இருக்க தாய் இல்லை எனக்கு வெளியூர்ல கல்யாணம் உனக்கு உள்ளூர்ல கல்யாணம் உனக்கு பிள்ளை இருக்கு புருஷன் இல்லை எனக்கு புருஷன் இருக்க பிள்ளை இல்லை கருவாச்சி மகன் அழகு சிங்கத்தை வாங்கி மடியில போட்டுக்கிட்டு சோகத்தை மறந்து கெக்க கெக்கேன்னு சிரிக்கிறா கனகம் துன்பங்கிறது விருந்தாடி மாதிரிதான் தான் வந்தாத்தான் மரியாதை நித்த நித்தம் துன்பம் வந்தா மனசு மறத்து போகுதா இல்லையா அப்படி மறத்து மறந்து போனாக பொம்பளை ரெண்டு பேரும் எம்மா கனகாம்பரம் வீட்டுக்கு போதாயி ஒரு விசேஷம் வந்திருக்கு போற போக்கில் சொல்லிட்டு போனாரு அம்மைய நாய்க்கரு என்னமோ ஏதோன்னு லொங்கு லொங்கு லொங்குன்னு ஓடுறா கனகாம்பரம் உடம்பை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தவ நிலப்படிய ஒரு கையிலையும் நெஞ்ச ஒரு கையிலையும் பிடிச்சி நின்னே போனான் பவளத்துக்கு சொக்குப்பொடி போட்டு சோங்கு பண்ணிக்கிட்டு இருக்கான் கனகம் புரிசை முத்துக்காம ஏ பவளம் இங்கே வா பிள்ளை வா உன்னை நான் கடிச்சா திண்டுபிட போறேன் என்னமா சொல்கிறாங்களே ஊரெல்லாம் நீ பேன் பார்க்குறதுல பெருங்கொண்ட கையின்னு உங்கள் அக்கா கூட படுத்து படுத்து என் தலையில் ஏறி கிடக்கு ஏகப்பட்ட பேனு கண்ணு வா மண்டை காய்திரி மாமனுக்கு வந்து பேன் பாரு வா மச்சினிக்காக வெள்ளப்பாகு மாதிரி இழகி ஓடுன மூஞ்சி பொண்டாட்டியை பார்த்ததும் கருப்பட்டி மாதிரி இறுகி போச்சு ஏண்டி புருஷன் இருந்து ஓடி வந்தவ அப்பன் வீட்லேயும் தங்குறது இல்லையா எங்கடி போயிட்டு வரவ நியாயப்படி கேள்வி கேட்க பாத்தியப்பட்டவளும் பாதிக்கப்பட்டவளும் அவதான் ஆனா ஆனால் அவள் கேள்வி கேட்கறதுக்கு ஒரு சந்து விடாமல் முந்திக்கிட்டு மூஞ்சியில் எள்ளு வெடிக்கிறா முத்துக்காமும் நிலப்படி கொள்ளாம நிற்கிறவளை திரும்பவும் ஒரு அமட்டை அமட்டுறான் சொல்லடி எங்கே போயிருந்த உடம்பு அழுங்காம உதடு மட்டும் அசைய அவ சொல்றா மாப்பிள்ளை பார்க்க பாப்படி பாப்ப ரெண்டு கையிலையும் வளைவி போடுறவ மகதானே கைக்கொரு புருஷன் கேட்ப கையில் இருந்த மோர்ச்சும்பை எடுத்து எரிய போனவன ஓடி வந்து தடுத்து உள்ள விழுந்த பவளம் மோர்ச்சொம்பு புடுங்கி துண்டா தூர எரிஞ்சிட்டு சொல்ற அவ ஒரு வினயங்கிட்ட சிரிக்கி நீ ஒரு விவரம் மாமே கருவாச்சி மகனை பார்க்க போனாளா அவனைத்தான் தம்மா அவளை நாத்தன உறவு சொல்லித்தான் நாங்க வளர்ந்துருக்கோம் ஆமா எடுத்ததுக்கெல்லாம் கை நீட்டுறது என்ன பழக்கமாமா மச்சனிச்சி தொட்டதுல சன்ன ஜன்னமா சாமி இறங்கி போனா முத்துக்காமும் முத்துக்காமும் ஒரு சவங்க பையன் அவன் இழுத்த தான் ஊருலகம் வந்து சேரணும்னு நினைப்பானே தவிர ஊருலகம் இழுக்கிற இழுவைக்கு அவன் போக மாட்டான் நித்தம் காசு சம்பாதிக்கணும் நித்தம் கறி திங்கணும் இந்த ரெண்டையும் தவிர பிறவிக்க அர்த்தம் பெருசா என்ன இருக்குன்னு நினைக்கிறவன் முத்துக்காமும் ஆள்சத்தை வீட்டில் கவிச்சி கூடாதுங்கிறது ஐதீகம் அப்படி சொந்த பந்தத்தில் செத்து போனா பொணம் தூக்குற வரைக்கும் பொறுமையா இருப்பான் பொணம் தூக்குனதும் காலில் தண்ணி ஊற்றிக்கிட்டே ஈரங்காயி முன்னே கறிக்கடைக்கு போயிடுவான் வீடு வாசு சொந்தம் பந்தம் பொண்டாட்டி பொட்டிக்கடை ஊரு உலகம் எல்லாம் காசு பண்ணவும் கறி திங்கவும் கடவுள் அவனுக்கு செஞ்சு கொடுத்த ஏற்பாடுங்கிறது அவன் தீர்மானமான முடிவு அன்னைக்கு ஒன்னும் வழி இல்லையா உப்பு கருவாடாச்சும் சுட்டு வைக்கலனா பொண்டாட்டி அடிக்கிற அடியில வீடு வீங்கி போகும் சில பேருக்கு மூக்குல மச்சம் இருக்கிற மாதிரி இவன் மூக்குல கோவம் எப்பவும் ஒட்டிக்கிட்டே இருக்கும் ரெண்டு குணம் ரெண்டு பேச்சு இருக்கு அவன்கிட்ட இவனுக்கு காசு தர வேண்டிய ஆளுகிட்ட வழுவலன்னு பேசுவான் இவன் காசு கொடுக்க வேண்டிய ஆளுகிட்ட கடுக்கடுன்னு பேசுவான் கொடுக்கும் காம்பு ஒரே இடத்துல இருக்கிற பிராணியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அவன் தான் அது கொடுக்கு எப்போ கொட்டும் காம்பு எப்போ சொட்டும் அதுக்கெல்லாம் காலதேச வர்த்தமானத்தில் கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்ப அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு செத்துது அவன் ஆத்தாளையும் ஒரு பெட்டிக்கடையையும் ஆத்தாளை செலவு கணக்கில் சேர்த்துட்டான் பொட்டிக்கடையை வரவு வச்சுக்கிட்டான் அவன் அப்ப ஒரு சத்திய வந்தேன் பொருள் வித்து பிழைக்கலாம் புத்தியை வித்து பிழைக்கலாம் நேர்மையை வித்து பொழைக்க கூடாதுடா மகனேன்னு சொல்லிட்டு செத்தாரு அவரு புணத்தோட சேர்த்து அவர் புத்திமதியையும் புதைச்சிட்டா முத்துக்காம போதுமடா அப்பம் பிழைச்ச பொழப்புன்னு பொட்டி கடையில பொருள் வாங்கி விற்க ஆரம்பிச்சான் கிழங்கு வாழைத்தாறு முட்டை நிலக்கடலை எல்லாம் களவாண்டு வர்ற ஆளுகளுக்கு பத்துக்கு ஒரு விலை கொடுத்தா போதும் கொடுத்ததை வாங்கிக்கிட்டு கும்பிட்டுட்டு போயிடுவாங்க அதுல அடிப்பானயா லாபம் ஒன்னுக்கு அஞ்சா விலை சொல்லி ஒன்னுக்கு மூணா வித்துருவான் அப்படி சம்பாரிச்சு கல்லாவும் ஆளும் கனத்து போனான் தான் வந்து சேர்ந்துச்சு ஒரு ஆபத்து அவங்க செத்து ஆறு மாசம் இருக்கும் விடிய கடை திறக்க ஒரு ஐம்பது திருட்டு தேங்காயை சுமையா சுமந்து கடையில் கொண்டு வந்து இறக்கிட்டான் பொத்தக்காதேன் திருட்டு ஆளா இருந்தாலும் முரட்டாள் ஒரு தேங்காய்க்கு ஓரணா மேனிக்கு வாங்கிக்கிட்டு போயிட்டு வாரே என்ன பண்ணு போயிட்டான் போனவே மறுநாள் திரும்பி வந்து காளியம்மன் கோயிலுக்கு சித தேங்காய் போடணுமப்பா ரெண்டு தேங்காய் கூடுன்னு கேட்டிருக்கான் ஆறு எடுத்து பயி ஒரு தேங்காய் மூணு அண்ணான்னா முத்துக்காம இது என்னப்பா கூத்தாருக்கு உனக்கு ஓரணவுக்கு நான் விற்ற காய எனக்கே மூணு அணுக்கு விற்கிறியே இது நியாயமான பொத்தக்காதை கேட்க ஊராம் பொருளுக்கு நான் ஓரணா கொடுத்தனே என் பொருளுக்கு நீ மூணனா கொடுத்தா என்னன்னு முத்துக்காம கேட்க காசை கொடுத்துட்டு பேசாம வாங்கிட்டு போயிட்டான் பொத்தக்காதை கோயில போய் உடைச்சு பார்த்தா ரெண்டும் அழுகுன தேங்காய் கெட்ட கோவத்தோட புத்தி மாறி வாரான் பொத்தக்காதை ஏண்டா ஆறணா இல்லாம அழுகுன தேங்காயா கொடுத்து விட்ட மாத்து தேங்காய் கொடுக்கல மரியாதை கெட்டு போகும் அதெல்லாம் கொடுக்க முடியாது உன் நேரம் நல்லா இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் ஏன் நேரமா நல்லல்ல ஓன் நேரம்தான் நல்லா இல்லடி சும்மா தேங்காய் கடையில் யானை புகுந்த மாதிரி அடிச்சு உடச்சு மிதிச்சு அப்பளம் பண்ணி பொருள்களை எடுத்து வீதியில் இருந்து பொட்டி கடையை இழுத்து தரையில் போட்டு சாச்சு தேய்ச்சி வீட்டுக்குள்ள புகுந்து அது வரைக்கும் அவன் சன்னஞ்சன்ன சேர்த்து வச்சிருந்த சம்பாத்தியத்தையும் எடுத்துக்கிட்டு போடிமேட்டு மேலே ஏறி மூணாறுல ஓடி ஒளிஞ்சு போனா பொத்தக்காதை சோளம் அடித்த களம் மாதிரி சிந்தி செதறி நொறுங்கி கிடக்கிற பலகையும் தகரமும் கூறையும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால எங்க பேரு பொட்டி கடைன்னு முளியா முழிக்குதுக முத்துக்காம பாவோம் மூக்கில இருந்த கோவத்தையும் காணோம் மூக்கையும் காணோம் விழுந்த கடையை நிமித்தி கொடுத்துருங்க ஒரு வைர மோதிரம் போட்டுருங்க கண் கலங்காம வச்சுக்கிறேன் கனகாம்பரத்தை பொண்ணு வீடு பார்க்க வந்தப்ப அவன் கேட்டது இந்த ரெண்டே ரெண்டுதான் நியாயமா தான் தெரியுதுன்னு சரி சொல்லிட்டாரு சுப்பன் செட்டியாரு மாப்பிள்ள குருவி மாதிரி சேர்த்த காசை வச்சு போட்டு கொடுத்துட்றேன் பெட்டி கடைய தங்கச்சங்கிலி ஒண்ணு இரவல் தாரேங்கிற பெரிய முக்கி பொண்ணு கழுத்தில் போட்டு அனுப்புறேன் வைர மோதிரம் கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன் முடிஞ்சு போச்சு கல்யாணம் முடியல பிரச்சனை நாலு வருஷமா அவளுக்கு பிள்ளையும் இல்ல வைர மோதிரமும் வரல முள்ளங்கி மாதிரி சிக்கன்னு இருந்த கனகம் ஒரே இடத்துல உட்காந்து உட்காந்து ரெண்டே வருஷத்துல சுரைக்கா மாதிரி பெருத்து போனா உடம்பு சுகம் குறைய குறைய குத்தம் குறைக்க பெருசா தெரியுமா இல்லையா புதுசா போட்ட பொட்டி கடையில் ஏவாரமும் கம்மி ரெண்டு காதலையும் பூரா புகுந்த மாதிரி வைர மோதிரம் வைர மோதிரம்னு அவளை குத்தி கொடைஞ்சிக்கிட்டே இருக்கான் எங்க அப்பா வச்சுக்கிட்டு ஒண்ணு வஞ்சகம் பண்ணலேன்னு இவளும் சொல்லி சொல்லி பார்த்தா கொடுக்கும் காம்பு உள்ள பிராணின்னு அவனு சொன்னமா இல்லையா இப்ப காம்ப கலத்தி வச்சுட்டு கொடுக்கு மட்டும் வச்சு அவளை கொட்டிக்கிட்டே இருக்கு அந்த பிராணி பழனி செட்டிப்பட்டிக்கு அவ அப்பனும் சொக்க சொக்கத்தேவம்பட்டிக்கு இவளும் போறதில்ல வயிற மோதுறதுக்கு என்னடா வழின்னு யோசிச்சு கணக்கு போட்டு காய் நகத்துறான் பைய அவ சோறு போட்டு வச்சுட்டு அந்த பக்கம் திரும்பி ரசத்துல கரண்டி போடுறதுக்குள்ள ஒரு கை உப்பு அள்ளி குழம்புல போட்டுட்டு கைக்குது கைக்குதுன்னு கத்தி கெடுக்கிறான் அவன் பண்ண இந்த முத முதக்கூத்துலயே மூச்சு பேச்சுலாம போனான் அவ அது தெளி முன்ன ரெண்டாவது கூத்த ஆரம்பிச்சிட்டான் ஆடு உரிக்க உரிக்க கடையிலேயே கால் கடுக்க நின்னு கறியும் ஈரலுமா வாங்கிட்டு வந்தான் அரை வேக்காட்டுல குழம்பு முத கொதி கொதிக்க அகப்பையை விட்டு ஈரலை மட்டும் எடுத்து வாயில போட்டு திண்டுபிட்டு ஈரலை ஈரலைக்கானோம்னு கத்தி கெடுத்து ஊற கூட்டி அவளை கிறுக்கு பிடிக்க வச்சுப்பட்டான் இத்தனை எடக்கு எடக்கமடக்கு பண்ணி இடைஞ்சல் பண்ணியும் அழுகிறாளே தவிர அவ அசைரா இல்லை கடைசி அவளை சண்டை போட்டு வெடியேத்த சாமியை தொணக்கெழுத்துக்கிட்டான் பண்ணக்கூடாத ஒரு காரியம் பண்ணான் பாவி வீட்டுக்குள்ள அவன் வேட்டி சட்டை போட்டு வைக்கிற குடியில அவன் மூளையில சுருட்டி வச்சிருந்த முட்டு சிலையை கலந்து தொங்க விட்டுட்டான் ஐயோ அநியாயமே இந்த அசிங்கத்தை பார்த்தீங்களா கற்ற வேட்டியோட சேர்த்து முட்டு சிலையை கொண்டாந்து முட்டை விட்டுருக்காளே முண்டச்சி மக இப்படி தீட்டுப்பட்ட வீட்டுல தெய்வம் இருக்குமா தெய்வம் இல்லாத வீட்டுல புள்ள இருக்குமா அதை இதை சொல்லி அவளை நொக்கு நொக்குன்னு நொக்கி நிம்மதி இல்லாம பண்ணி போட்டான் நாலு வருஷம் வாழ்ந்ததுக்குள்ளேயே நடுமுதுகளை ஏறி மிதிக்கிறவன் இவன் கூட காலமெல்லாம் எப்படி காலம் தள்ளுறது அவன் நினைச்ச மாதிரியே நான் போகிறேன் எங்கள் அப்பா வீட்டுக்குன்னு புறப்பட்டுட்டா போடி போ நான் இல்லாத நேரத்தில் தங்கச்சங்கிலியும் அவுத்துட்டு போயிட்டா உங்கள் அப்பேன் வந்தா வைர மோதிரத்தோட வா இல்லை வளைவிக்காரன் வீட்லேயே விழுந்துசா அன்னைக்கு வந்தப்ப தான் அவ ஒரு மாதம் கழிச்சு இன்னைக்கு தான் வந்திருக்கான் இவன் கறி கிடைக்கலனா நாக்க கடிச்சு திங்கிற மாப்பிள்ளைக்கு எலும்பாச்சும் போடணும்னு அம்மாப்பட்டி கறிக்கடையில் கடன் சொல்லி ஆட்டு தலையும் எலும்பு கறியும் வாங்கி ரத்தம் சொட்ட சொட்ட மஞ்சப்பையில் பிடிச்சிட்டு வந்தாரு சுப்பன் செட்டியார் தலைக்கறி வறுத்து எலும்பு குழம்பு வச்சு கொடுக்கவும் சட்டையிலிருந்த மொத்த சோத்தையும் தட்டில் கவுத்து சோறு தெரியாமல் குழம்பை ஊற்றி ஒரு மூங்கு மூங்குரா முத்துக்காமும் அந்த வீட்டில் இன்னும் ரெண்டு இளம் உசுரும் ஒரு கிழட்டு உசுரும் கிடைக்கேன்னு நெஞ்சில் ஒரு ஓரத்தில் கூட நினைக்காம எலும்புக்குள்ள இருக்கிற வெந்த ரத்தம் வெளியே வரட்டுமேன்னு அதை வாயில் வச்சு உரியோ உரின்னு உரியிறான் உசு உசுன்னு இருந்தா தானே அது சுப்பஞ்செட்டியார்கிட்ட இருந்து வயரம் மோதுற மாதிரி வரவே மாட்டேங்குது ரெண்டு கன்னமும் உப்ப உப்பு அள்ளி வாயில் அடைச்சுக்கிட்டு கேட்குறான் நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நாளாச்சு சொல்லுங்க மாமோ எப்போ அனுப்ப போறீங்க என் கூட என் பொண்டாட்டிய வந்தா இப்ப கூட கூட்டிட்டு போங்க மாப்பிள அது கழுத வந்துடும் தரையில தவிர மீன் தண்ணிக்கு வண்ணா வராமல போகும் வர வேண்டியது வருதாங்கிறேன் சாப்பாட்டுக்குள்ள இருக்கிற எச்சி கைய வெளியில எடுத்து மோதிர விரல மட்டும் ஒரு ஆட்ட ஆட்டுறான் மாப்பிள உங்களுக்கு நான் கடம்பட்டிருக்கேன் இல்லைங்கள வளவியா படுத்துருச்சு வளைஞ்சும் போச்சும் முதுகு வாழ்ந்த பொண்ணு வாழா வெட்டியா இருக்கா வளர்ந்த பொண்ணு வீட்டுல இருக்கா நான் வைர மோதிரம் போடுவேனா வளர்த்த வள சேப்பேனா ரெண்டும் ஒரே வேலையா போச்சுனா என்ன சொல்றீங்க மாப்பிள்ள இளைய விளையும் கட்டிக்கிட்டு மூத்த விளையும் கூட்டிகிட்டு போயிடுறேங்கிறேன் வயிறு மோதிரம் மட்டும் போட்டு விட்டுருங்க மூத்த விளை கரை சேர்த்ததாகவும் இருக்கும் இளையவ எனக்கு ஒரு பிள்ளைப்பத்து கொடுத்ததாகவும் இருக்கும் என்ன நான் சொல்றது மூணு பேருக்கும் நெஞ்சு கூட்டு சத்தம் நின்று போச்சு மூச்சும் பேச்சும் நின்று போச்சு கத்துற காக்கா உருமுறை நாயி ஒலக்க சத்தம் சகலமும் நின்று போச்சு அவ எலும்பு கடிக்கிற சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கு அத்தியாயம் இருபது நகை சுற்றி வந்தாலும் வீக்கம் வரலுக்கு தானே கனகாமரமோ பவளமோ நெஞ்சு கூடு உடஞ்சு வந்து அடமழையா அழுகவும் கண்ணு மொழி கலைங்க போனால் கருவாச்சு உடஞ்ச மனசை ஒன்னு சேர்த்துக்கிட்டு அக்கா தங்கச்சிக்கு ரெண்டு பேருக்கும் நல்ல வார்த்தையாக நாலு வார்த்தை சொல்ற மூத்தவளுக்கு பிள்ளை இல்லை இளையவளை கட்டிக்கொடுன்னு கேட்குறாரு அந்த ஆள் பொண்ணு கேட்குறாள் ரெண்டு மூணு கேள்வி கேளுங்கடி வருஷம் நாலு தான் ஆச்சு அதுக்குள்ள மல்லடினா எப்படி கல்யாணமாகி பத்து வருஷம் கழிச்சோம் பிள்ளை எடுக்கிறவ இருக்காளா இல்லையா இன்னொன்னு கேட்கணும் பிள்ளை இல்லாததுக்கு காரணம் மலடியா மலடுனா அதை எதை வச்சு அளக்குறது சரி உன் புருசை வீரியக்காரனே வச்சுக்க கட்டிட்டு போன உன் தங்கச்சிக்கும் பிள்ளை இல்லாமல் போச்சுனா அதுக்கும் மேலே கட்டி கொடுக்க உனக்கு தங்கச்சி இல்லை மூணாவது பொண்டாட்டி கிட்ட வேறு யார் தங்கச்சியை தேடுவான் இருக்கட்டும் பொண்டாட்டி ரெண்டுன்னு ஆன பிறகு பொட்ட பையன் அவன்தான முடிவாகி போச்சுன்னு வச்சுக்க ஒரு மலட்டு பயலுக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு ஆகி போகுமே நியாயமா மூக்குல குத்துற மாதிரி இன்னொரு கேள்வியும் கேளுங்கடி தண்டியும் தரமும் கொப்பும் கொலையுமா அக்கா இருக்க ஏன் கேட்டு வாரான் எலேவுல வாரிசுக்கா அவ வயசுக்கா இல்ல வைர கருவாச்சி பேச பேச அவ வாயையே பார்த்து வாயடிச்சு நிக்கிறாக கனகாம்பரமும் பவளமும் ஏண்டி கருவாச்சி எங்கிட்ட இருந்தடி வந்துச்சு இத்தந்தடி அறிவு பல்லாங்குழியில புளிய விதைய எண்ணி போட கூட புத்தி இல்லாம இருந்தவ சோட்டாங்கல் விளையாடுறப்ப ஒத்தக்கல்ல ஒழுங்கா பிடிச்சிட்டு ரெட்டக்கல் எடுக்க குட்டிக்காரணம் போடுறவ அயிர மீனை பிடிக்க போறேன்னு போய் அரட்டா விளையா அள்ளிட்டு வந்து ஆத்தாக்கிட்ட நுக்கு பெத்தவ என்னக்கிடி வந்துச்சு உனக்கு இம்புட்டு புத்தி ஒரு பக்கம் உதட்டல ஓரமாக சிரிச்சுக்கிட்டா கருவாச்சி ஒன்றும் பேசல பால் குடிக்கிற பிள்ளைக்கு ஒரு பக்கம் முந்தானையை ஒதுக்கி கொடுத்துட்டு பிள்ளை முண்டி முண்டி முட்டுற சொகத்தை கண்ணுல மூடி அனுபவிச்சுக்கிட்டே சி கடிக்குது பாரு கழுதன்னு பிள்ளை தலையில் ஒரு செல்ல தட்டு தட்டிட்டு கருவாச்சி சொல்கிறா புத்தி யாருக்கு இல்ல எல்லாருக்கும் இருக்குடி என்ன ஒண்ணு எல்லா புத்தியும் அடைச்சு கிடக்கு கையில ஒரு சுத்திய வச்சு அலைஞ்சுக்கிட்டே இருக்கு காலம் அப்பப்ப புத்தியில பொட்டு பொட்டுன்னு போட்டு போய்கிட்டே இருக்கு போடுற போட்டுல சில புத்தி திறந்துருது இதுக்கெல்லாம் அசந்திரவனானு சிலதை அடைஞ்சே கிடக்கு இருக்கட்டும் பெருசு என்ன சொல்றாரு புத்தி மாதிரி உட்கார்ந்துருக்காரு எங்க அப்பேன் மான மரியாதைக்கு அஞ்சு இஞ்சி கிடக்குறோம் நாங்க ஒரு மாசம் ஆற விடுங்கடி மனுஷன் கேக்குற கேள்விக்கு மாசம் பதில் சொல்லும்டி ஆள் செய்யாததை நாள் செய்யும்னு சும்மா வாசன்னாக யோசிக்கிறா கருவாச்சி அவளுக்கு அவளே பேசிக்கிறா காடு இருக்குது உழுக மாடு இல்லை வீடு இருக்கு ஆள் இல்லை பிள்ளை இருக்குது புருஷம் இல்லை கை கால் இருக்கு காசு இல்லை மண்டவலி காய்ச்சல்னு விழுந்தாலும் ஒரு சுக்கு தண்ணி வச்சு கொடுக்க சொந்த பந்தம் இல்லை செய்யிறனோ இல்லையோ தோத்து போக மாட்டேமாமா பஞ்சாயத்தில் சொன்ன சொல்லு மட்டும்தான் நெஞ்சாங்குலையை பிடிச்சி நிமிட்டிக்கிட்டே இருக்கு பொழைச்சு காமிக்கணும் பொழைக்கிறது முக்கியமில்லை மானத்தோட புழைக்கணும் நெல்லை விதைக்கிறோம் உள்ள அரிசி இருக்கு வெளியே உமி இருக்கு அரிசி தான் முளைக்குது ஆனா உமி இல்லாம அரிசியை மட்டும் விதச்சா முளைக்குமா முளைக்காது அரிசி அரிசிதான் புழைப்பு தான் மானம் உமி இல்லாத அரிசி முளைக்காது மானம் இல்லாத புழைப்புக்கு மதிப்பேது சொல்லிக் கொடுக்கல யாரும் அவ புத்திக்குள்ள புதுசு புதுசா முட்டுது என்னென்னமோ உடம்பு நோக உழைக்கணும் பாடுபட்ட மேனி பவுனு படாத மேனி புண்ணு ஒரே வேலை செஞ்சு ஒண்ணுக்கும் ஆகாது சகல வேலையும் பழகணும் தண்ணியில விட்டாலும் இருக்குமா தரையில விட்டாலும் தவள மாதிரி இருக்கணும் அண்ணன் தம்பி தள்ளி நின்னே பழகணும் இல்லையா மெத்த பித்தாளையும் பீ நாரும் என் வாய் உண்டது பகுறு கொண்டது போக மிச்சத்தை கஞ்சி இல்லாம கிடக்குற உசுறுகளுக்கும் கால் விளங்காத கள்ளடு கட்டைகளுக்கும் ஆடு மாட்டுக்கும் காக்கா குருவிக்கும் குடுக்கணும் அள்ளி குடுக்கலனாலும் கிள்ளி குடுக்கணும் பிள்ளைப்பத்த மேனி ஆம்பள சகம் என்னான்னு அறிஞ்ச உடம்பு மூடி மூடி வச்சாலும் உள்ளுக்குள்ள என்னமோ முணுமுணுங்கிற பருவம் ஆசைகளை எரிச்சு அந்த சாம்பலை அள்ளி பூசாட்டி அந்த ஆசை இனிய எரிச்சுப்படும் பிள்ளைய பித்த குடிசைக்குள்ள மாசு புதைச்ச பிள்ளத்திலேயே என் ஆசையையும் புதைச்சு போட்டேன் புதைச்ச ஆசை முளைக்காம பாத்துக்காத்தா உன்னைய கையெடுத்து கும்பிடுறேன் காளியாத்தா நரி நாட்டாம பண்ற ஊர்ல தாய்கோழி இல்லாத குஞ்சா தனிச்சு நிக்கிறேன் நரி அடிக்க வந்தா திருப்பி அடிக்க திராணி வேணா சாமி தப்பிச்சு ஓடி ஒளிய சந்து புந்து காமி மானத்துக்கு பங்கம் இல்லாத எந்த வேலையும் செய்யலாம்னு முடிவெடுத்துட்டா கருவாச்சி பூமி வானம் பார்த்த பூமி மனுஷங்க பூமி பார்த்த மனுஷங்க வேற என்ன தொழில் இருக்கு விவசாயத்தை விட்டா களை எடுத்தா கருதறுத்தா இருக்க போனா கரட்டுக்கு போய் விறகு எடுத்து வித்தா ஒரு நாள் மலையடியை ஒட்டி இருக்கிற கம்மங்காட்டுக்கு மருகு கருது பிறக்க போனா மருகு கருதுங்கிறது வேறு ஒண்ணும் இல்லை கம்மங்காட்டுல தலைக்கருது விளைய விழாச்சும்புகளை பிடிச்சி வெளியேறும் இன்னொரு கருது தலைக்கருது அறுத்து முடிச்ச இருபதாம் நாள் அதையும் அறுக்கலாம் பொதுவாக அந்த கருது தான் இருக்கும் தான் கிடைக்கும் அதனால காட்டுக்காரக அதை அறுக்கறதில்ல வந்தசனம் போற சனம் அறுத்துட்டு போகட்டும்னு விட்டுருவாங்க தோளில் தொட்டி கட்டி பிள்ளையை போட்டுக்கிட்டு அதுக்கு ஒரு சீனி மிட்டாயி வாங்கி கொடுத்து அழுகையை அமர்த்திட்டு மசங்கரை வரைக்கும் மருகு கருது அறுத்து பார்த்தும் குட்டி சாக்கில முக்கா சாக்கு நிறையலை பிள்ளைய இடுப்பில் சுமந்து கருது சாக்க தலையில் சுமந்து முட்டை கிணத்து புலி வழியாக நடந்து வரப்ப எதுக்கு வந்து நில்லுன்னு நிறுத்துனா பண்ணியாம் பேரேன் எங்கேருந்து கருது அறுத்து வாரவ நாயக்கர் வீட்டு காட்டில் அது அப்போ எங்கள் அண்ணன் கட்டை என் குத்தகைக்கு எடுத்த காடு அறுக்கிறப்ப யாரும் தடுக்கல அறுத்த பிறகு ஏன்பா மறிக்கிற தீர்த்துட்டு போன சிரிக்கிக்கு பேச்சென்ன பேச்சு அவள் தலையிலிருந்து கருது சாக்க விசுக்குன்னு பிடுங்கி வீசி எரிஞ்சான் முட்டை கிணத்துல கருது சாக்கு கிணத்துக்குள்ளே விழுந்த சத்தம் அடங்கும் முன்னே அவன் கம்மங்காட்டில் ஓடி காணாம போனான் இருக்குடா தெய்வம் கேட்க முடா உங்களை ஆத்தாளுக்கு என்னமோ ஆகி போச்சுன்னு பிள்ளை வெயில்னு கத்துனு கத்துல இருந்து ஆகாயத்தில் யாரோ அம்பு தொடுத்த மாதிரி சிவ்வன்னு பயந்து பறந்து வருதுக அப்பத்தான் போய் அடைஞ்ச நெய் நெய்க்குருவிக ஒருவாய்க்கூள் கூட இல்லாமல் ஏறு வெயிலில் கருதறுத்து அதையும் பறி கொடுத்துட்டு கண்ணெல்லாம் பஞ்சடைச்சு கைப்பிள்ள சுமந்து போற கருமாயப்பட்ட கருவாச்சி கொன்ன வாயின நினைச்சா கும்பி எரிஞ்சு போது கருவாச்சிக்கு யாரு பெத்த பிள்ளையோ கஞ்சி இல்லாத வீட்டுக்கு நீதாண்டா ராசான்னு ஈசன் இவன் தலையில எழுதிருச்சோ கட்ட வேகிற கால வரைக்கும் காலடி நிழல்லையே கிடக்க போற ஒரே சொந்தம் இந்த கிருக்க பயலாத்தான் இருப்பான் போல இருக்கு தான் கொல பட்னியா கடந்தாலும் அவன் கும்பாவை பழைய கஞ்சி ஊத்தியாச்சு நெப்பி விட்டனும் இப்படியெல்லாம் நெனைச்சு கிடந்தவ நெஞ்சிலையும் நெருப்பு விழுகுது லேசலேசா அவன் முன்ன மாதிரி இல்ல விடிஞ்சு உறங்குறான் வெறிச்சு விட்டம் பாக்குறான் கூடையில அள்ள வேண்டிய சாணிய சட்டியில் அள்ளுறான் அழக சிங்கத்தை திண்ணையில விட்டுட்டு தெருவுக்கு ஓடி போறான் உண்ணும் புடிபடல அவன் போற போக்கு சடையத்தீவர் விட்ட அழுக செய்வன வச்சிருப்பாங்களோ பாப்போம் புழைக்க ஒரு வழி பாக்கணுமே கருவாச்சி பெரிய மனுசியான அனுசுல ஆத்தா பெரிய முக்கி அவளுக்கு பருத்தி பால் பாயாசம் வச்சு கொடுத்துருக்கா அந்த மாதிரி ஆயுசுல சொல்லி இருக்காக அதை ருசி பருத்தி பால் பாயாசம் செய்யற கம்பசூத்திரம் தெரியும் கருவாச்சிக்கு பாயசம் போட்டு ஊருக்குள்ள வித்தா என்னன்னு யோசிச்சா மறுநாள் செஞ்சே போட்டா அன்னைக்கு ராத்திரி அரை வீச பருத்தி விதையை துண்டா ஊற போட்டா அரைப்படி பச்சரிசி கொஞ்சம் உளுந்து இத்துணூண்டு வெந்தயம் மூணு கலந்து மொத்தமாக ஊற வச்சா அரைக்காப்படி பாசிப்பயிரை போட்டு இன்னொரு ஏனத்தில் ஊற வச்சா ஊற வச்ச பருத்தி விதையோட இஞ்சியும் ஏலக்காயும் கலந்து உரலில் போட்டு கோழி கூப்பிட கொண்டவாயனை எழுப்பி ஆற்றா மகனே ஆற்றான்னா அவன் உறங்கி விழுந்துக்கிட்டே உரல ஆட்டுறான் சக்கப்பதம் வரவும் அதில் தண்ணி ஊற்றி பருத்திப்பாலை புழிஞ்சா பாத்திரத்தில் அப்படி மூணு ஆட்டை ஆட்டி மூணு புளி புழிஞ்சா ஊற போட்ட பச்சரிசியை குருணு பதத்துக்கு ஆட்டி அள்ளி வச்சுக்கிட்டா ரெண்டு வீச கருப்பட்டியை நுணுக்கி வச்சுக்கிட்டேன் அரை தேங்காயை துருவி வச்சுக்கிட்டா இப்போ பத்து படி தண்ணியை ஒரு அடுப்பு கூட்டி கொதி கொதினு கொதிக்க விட்டேன் ஊற்றுனா அதில் பருத்திப்பாலை கிண்டிக்கிட்டே முழு பாசிப்பயிரை உள்ள அள்ளி கொட்டினான் அது முக்காப்பதம் வேக்காடு கண்டதும் பச்சரிசி மாவை உள்ள கொட்டி கலக்கோ கலக்குன்னு கலக்குனா கொதிப்பதம் வந்ததும் கருப்பட்டி தூளை விதைச்சு தேங்காய் துருவல தெளிச்சு இறக்கி வச்சா நான் இங்கே இருக்கேன்னு தெருவில் போற ஆளுக்கெல்லாம் தகவல் சொல்லுது பாயாசம் ஒரு போனி ஓரனான்னு அவ விற்க ஆரம்பிச்சதும் கஞ்சி பொழுதுக்குள்ள காணாம போயிருச்சு பாயாசம் பத்தே நாளில் கருவாச்சி பாயாசத்துக்கு கிறுக்கு பிடிச்சி போயிருச்சு ஊரு விடிய பல்லு விளக்காம பாயாசம் குடிச்சு பழகிருச்சு சொக்கத்தேவம்பட்டி செலவெல்லாம் போக அவ கையில் நித்த நிக்குது ஒன்னே முக்கா கட்டையும் பதறிப்போன ஏய் இப்படியே விட்டா ஈரு பேனாகி போகும் பேனு பெருமாளாகி போகும் அவ பாயாசச் சட்டியில பள்ளி அடிச்சு போடுங்கடா நீ சும்மா இருந்தேன் அவழப்பில் ஆப்படிக்கிறதுக்கு இன்னொரு வழி வச்சிருக்கேன் மறுநாள் பாயாச பானையை தலையை சுமந்து கோழி கூப்பிட கருவாச்சி தெருவில் இறங்கி நடக்க அதுக்கு முன்ன பாயாசம் வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கு ஒரு கூட்டம் அதே மாதிரி ஈய குண்டா அதே மாதிரி போனி வச்சு ஓரணாவுக்கு ரெண்டு போனின்னு ஊருக்கே இருக்கா கன்னியம்மா ஊரில் ஒரு மாதிரியான பொம்பளாவ முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருந்தாலும் சும்மா செவ்வாழத்தாரு மாதிரி சிலிப்பி நிற்கிறவ அவளுக்கும் வேற பொம்பளைகளுக்கும் தெருவில் சண்டைகிண்ட வந்து தெரியாதா உனியே அவனை தானே நீ வச்சிருக்கன்னு கேட்டுட்டா உனக்கு தெரிஞ்ச அவன் ஒருத்தந்தாண்டி எனக்கு தானே தெரியும் என்னையை வச்சுருக்கிற நாலு பேரில் உன் புருஷனும் ஒரு ஆளுன்னு இப்படி பதில் சொல்கிற ஏடாகுடமான பொம்பளை அவளுக்கு கட்டை ஆளுக துட்டு கொடுத்து தட்டைத்தி விடவும் ஓரணாவுக்கு ஒரு போனின்னு விற்கிற பாயாசத்தை இவ ஓரணாவுக்கு ரெண்டு போனின்னு விற்று கருவாச்சி பழப்ப காலி பண்ணிப்புட்டா யா வாரம் அத்து போச்சு கை காசு குறைஞ்சி போச்சு செனமாடு தீவனமில்லாம கிடக்கு சதசதன்னு ஈரமிருந்தோம் விழாம கிடக்கு காடு காய்ச்சல் தடுமண் பத்து போட்டு கிடக்கு பெத்த பிள்ளை இந்த வருஷ சம்பளம் வேற கொடுக்கல கொன்னவாயனுக்கு கொட்டத்தில் சாணி அள்ளி தூக்குச்சட்டியில கூழ் ஊற்றி வச்சுக்கிட்டு மேச்சலுக்கு ஓட்டிகிட்டு போடா மகனே பசுமாட்டேன்னு கொன்ன வயனை கூப்பிட்டான் அவன் சாட்ட கம்ப திணியில் போட்டுட்டு உடிஞ்ச உடம்பு விளைஞ்சு நின்று சிச்சி சி நான் ஊரில் போய் க கல்யாணம் பண்ணி கு குடும்பம் நடத்த போகிறேன் சம்பளத்தை கொடுத்துட்டா நான் வேலையை விட்டு நின்றுக்கிறேன் அவங்கிட்ட எதிர்பார்க்கல அவள் அந்த வார்த்தையை காதுக்குள்ள பாஞ்ச முள்ளு கண்ணுக்குள்ளே எட்டி பார்க்குற மாதிரி அவள் கண்ணை விட்டு தவிரிச்சு கண்ணீர் துளி ரெண்டு செத்தவிடம் நெஞ்சை பிடிச்சி உக்காந்து போனவ நொட்டாங்கையில் ரெண்டு கண்ணையும் தொடச்சிக்கிட்டா போடா ஹிலே போடா எல்லாம் அந்து போய் என் இத்த வேருக்கு கீழே ஒட்டிக்கிட்டு இருந்த ஒத்த வேறு நீயும் அத்துக்கிட்டு போறியா போ ஒத்தையில் பிள்ளை பத்தவளுக்கு ஒத்தையில் சாக தெரியாதா போங்கடா போறவனெல்லாம் போங்கடா அழுக நிக்கலை பாவம் அழுக பிறந்தவளுக்கு அத்தியாயம் இருபத்தி ஒன்று சொக்கத்தெவம்பட்டியை கடக்கிற வரைக்கும் மாறில கல்ல கட்டி நடந்த மாதிரி மனசு கணத்து தான் கிடந்துச்சு கொன்னவாயினுக்கு கஞ்சி ஊத்துன வீட்டை விட்டு போறமே காத்தா அலைஞ்சு திரிஞ்ச காட்டை விட்டு போகிறோமே தீனிக்கு ஏங்குற செனமாட்டை விட்டுட்டு போகிறோமேங்கிற வருத்தம் ஒரு பக்கம் இருக்க நாம போனா ஊடும் பாடும் ஒத்தாசம் பண்ணுறதுக்கு சின்னாத்தாவுக்கு நாதி இல்லையே அழகு சிங்கத்தை தூக்க ஆள் இல்லையேங்கிற கவலை தான் குறுக்கில் குத்துது கொண்டவாயின ஊரு கடந்து ஒத்தையடி பாதையில் வந்து சேர நெஞ்சில் இருந்த பாரம் கொஞ்சமாக இறங்கி பையில இருந்த பாரம் கணக்குது லேசா பைய தாண்டி என்னைய பைய கசிய விட்டு நான் இங்கே இருக்கேங்குது உள்ளுக்கு இருக்கிற அதிரசம் முறுக்கும் சீடையும் ஒண்ணு கொண்ணு முட்டி முட்டி குட்டி கலாட்டா பண்ணி வருதுக என்னிய கட்டப்புறவை பேர் என்ன பேர் பேரென்னு பைக்கு வெளியே பிதுங்கி நாக்க தொங்க போட்டுட்டு கேட்குது தேனி சந்தையில் வாங்கி திணிச்ச மஞ்ச சீலை அவள் பேர் ஐயக்கா அவள் பேர் ஐயக்கான்னு கிளின் மொழி பேசுதுக காகிதத்துல சுத்தி வச்ச கண்ணாடி வளவிக அவந்த வேட்டிய கட்ட அவன் கைய தூக்கவும் எதேச்சியா மேல வந்த பையி மூக்குல ஒரு முட்டு முட்டி போனதுல அடிக்குது பைக்குள்ள ஐயக்கா வாசம் இன்னைக்கு நேத்து பழக்கமா அவனுக்கும் ஐயக்காவுக்கும் பத்து பதினோரு வயசுல ஊர் மாடு மேய்க்க போனவ இவன் ஊர் மாட்டுக்கு பின்னாலேயே சாணி பிறக்க வந்தவ ஆவா சாட்டக்கம்புக்கு கால் சட்டை போட்டு விட்ட மாதிரி இவன் முருங்கக்காய்க்கு முந்தான சுத்தின மாதிரி அவ இவனை விட மூணு மாசம் அவ பெரியவதான் பெரிய வித்தியாசம் இல்ல உருவத்துல கொன்னவாயன் அப்ப ஒரு கொடிகாரன் ஐயக்கா அவங்க ஆத்தா ஒரு ஓடுகாலி பொழைச்சா பொழைங்க செத்தா சாங்கன்னு ரெண்டு பேரையும் தெருவுல விட்டுட்டாக அவன் அப்பனும் இவ ஆத்தாளும் மாடுதான் சொந்த பந்தம்னு ஆகி போச்சு இவனுக்கு சாணிதான் கஞ்சின்னு ஆகி போச்சு அவளுக்கு கஞ்சி பொழுதுக்கு ஊர் மாடு ஓட்டி கிளம்பிடுவான் கொன்னவாயே நாற்பது ஐம்பது மாடுகளை முன்னுக்கு விட்டு இவன் பின்னுக்கு போக கூடைய தூக்கிக்கிட்டு கூடவே வருவாக சாணி பொம்பளைக அந்த பொம்பளை போடுவாளுகையா ஒரு சண்டை சும்மா பாணிப்பட்டு யுத்த மாதிரி ஒரு சாணிப்பட்டு யுத்தம் எந்த ஒரு மாடும் சாணி போடுறதுக்கு முன்ன தூக்கும் தூண்டிக்காரன் தக்கையிலேயே கண்ணு வச்சிருக்கிற மாதிரி வால்லயே கண்ணு வச்சிருப்பாளுக சாணி பிறக்கிற பொம்பளைக எந்த மாடு வாழ தூக்குதுன்னு கண்டுபிடிச்சு ஏஞ்சாணி ஏஞ்சாணின்னு எவ முதல்ல கத்துறாளோ அவளுக்கு தான் சட்டப்படி பாத்தியப்படும் சாணி ஐயக்காவுக்கு ஒரு காலி வெரசா நடக்க மாட்டா பார்த்தா கூடைய விட்டுருவா பார்த்தா சாணிய விட்டுருவா எத்தனைய நாள் ஏமாந்து போய் வெறுங்கூடையோட வீடு சேர்ந்திருக்கா அவளை பார்க்க பார்க்க கொன்னவாய மனசு ஓரமா உருகுது எப்படியும் அவ கூடையை நெப்பி அனுப்பணுங்கிற ஒரு நினைப்பு நெஞ்சுக்குழிய பிராண்டுது இவனே ஒரு ஏற்பாடு பண்ணனா எந்த மாடு வயிறு நிறைய கொள திண்டுச்சோ எந்த மாட்டுக்கு சாணிச்சத்தை அதிகமோ அந்த மாடுகளை இடது பக்கமா நிறுத்தி ஓட்டி ஐயக்காவா அதே பக்கம் முன்னுக்க விட்டு இவன் பின்னுக்கு போறான் மாடு வாழ தூக்க ஒரு எம்பு எம்ப இவன் ஐயக்கா தோலை தடவுவான் அதுக்குள்ள அவ ஏஞ்சாணி ஏஞ்சாணின்னு கத்திருவா இப்பவெல்லாம் நித்த நித்த நிறைஞ்சு போகுது கூட இப்படியே அஞ்சாறு மாசம் அவங்க காலம் கடக்குது வர வர கூடையில சாணியும் மனசுல காதலும் பெரும் கணம் கணக்குது நித்தம் கூடையை நெப்பி கொடுக்கற சாணிஸ்வரனுக்கு அச்சு வெல்லம் பணியாரம் அவிச்ச முச்சையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டா இப்படி சேர்ந்த கூட்டு கிளிக ரெண்டும் கூட்டு வியாபாரம் பண்ண பழகிடுச்சு அதாவது சாணி தட்டி விக்குதுக சாணியில மாட்டுச்சாணி கொஞ்சம் கெட்டி சாணி கொஞ்சம் கூழு ரெண்டையும் சேர்த்து போட்டு குழைச்சாத்தான் கிடைக்கும் எருத்தட்ட ஏத்த பதம் ஐயக்காவுக்கு நல்லா புடிப்பட்டிருக்கு சாணியை எருவாக்குற சங்கதி உமிக்கருக்கு புளியஞ்சருகு நெல்லிச்சண்டு மூனையும் போட்டு ரெண்டு சாணியிலையும் கலப்பா என்னமோ மண்டவெல்லம் பிடிக்கிற மாதிரி ஆசாசையா ஆசையா உருண்டு பிடிப்பா உருண்டைய எடுத்து திரும்பவும் உமையில வச்சு தட்ட அது சப்பட்டையா போகும் அப்படியே எடுத்து புளிய மரத்திலையோ சுகத்திலையோ அடிச்சு ஒரு வாரம் காய விடுவா எருவாயிரும் உற்பத்தி ஐயக்கா யாவாரம் கொண்டவாயேன் ஆப்பக்கட ராசம்மாவுக்கும் தோட்டி துடியாண்டிக்கும் எருவ வித்து வடையும் கிழங்கும் வாங்கி திண்ட காலம் கரையாத அச்சு வெள்ள கட்டியா இனிச்சு கிடக்கு மனசுக்குள்ள இன்னும்

பாம்பாத்துல இறங்கி நின்னானோ இல்லையோ உடம்பெல்லாம் அவனுக்கு பாயாசம் பாயுது உள்ளங்கால் நினைக்கிற தண்ணில நின்னு ஓட விடுறான் மனச பழைய காலத்து மேல அன்னைக்கு ஓடின தண்ணி இன்னைக்கு இல்ல அந்த பழைய மணலும் இல்ல ஆத்தல அன்னைக்கு இச்சி மரத்துல நின்னு எங்களை வேடிக்கை பார்த்த கொக்கும் குருவியும் செத்தே போயிருக்கும் இந்நேரம் அவளையும் என்னையும் அல்லாட விட்டு அழகு பார்த்த அந்த நாள் கால சமுத்திரத்துல விழுந்த ஒத்த மழை துளியா உருவெழிஞ்சு போயிருக்கும் ஆனா ஞாபகம் சாகுமா சாகாது அந்தா அந்த இடம்தான் அவ விடுகதை போட்டது இந்தா இந்த இடம்தான் நான் மீன் சுட்டு கொடுத்தது உச்சி பொழுது கம்முன்னு இருக்கு காடு தழ ஆடல காசு கொடுங்க இல்லாட்டி காகிதம் போடுங்க அப்பத்தான் வருவேங்குது காத்து எல்லா கைகளையும் தூக்கி ஆகாயத்தை கும்பிட்டு ஆடாம அசையாம வரும் கேக்குதுக மரங்க சட்டியில போட்டு ஈரல வருத்தெடுக்கிற மாதிரி வெயில் சட்டியில போட்டு பூமிய வருத்தெடுக்கிறது சித்திர மாசம் தரிசு காடு மேஞ்சு வந்த மாடுக தாகத்துக்கு இறங்குதுக ஆத்துக்குள்ள ஆற்றுக்கு தேமல் விழுந்த மாதிரி அங்கங்கே திட்டு திட்டா கிடக்கு தண்ணி மூங்கி மரத்த நிழல்ல சரிஞ்சு சாஞ்சாக கொன்ன வாயினும் ஐயக்காவும் எருவு வாங்கினதுக்கு துட்டுக்கு பதிலாக சுடுகாட்டு பொரியும் தேங்காய்ச்சலும் கொடுத்தோம் தான் தோட்டி துடியாண்டி ஒரு வாய்ப்பொறி ஒரு கடி தேங்காயுமா மாற்றி மாற்றி திண்டுக்கிட்டு கதை பேசுதுக ரெண்டும் ஏயே எங்கள் வீட்டுக்கு வாக்கப்பட்டு வாரப்ப என்ன கொண்டு வருவ முறையா வந்து பொண்ணு கேளு முறை செய்யறத அப்புறம் பார்க்கலாம் எங்கள் அப்ப சொல்லிடுச்சு இல்ல எங்கள் வீட்டுக்கு நீ மும் முறை பொண்ணா மும் மூணு மூக்க மூக்கணங்க போட்டற மாட்டேன் மூணு முடிச்ச அப்புறம் முதல்ல மூணு கதை சொல்றேன் அதை விடுவி பார்ப்போம் சொசோ சொல்லு கே கேட்போம் வாயில் கிடந்த பொரிய ஒரு இருந்து மறு பல்லுக்கு தள்ளி மென்று அரைச்சு ஒரே முழுங்கா முழுங்கி உள்ள தள்ளிட்டு சொல்லுறா ஐயக்கா பொட்டு வைக்காத சாமி ஒரு சாமி கால கழுவாத சாமி ஒரு சாமி ஒட்டு துணி கட்டாத சாமி ஒரு சாமி மொத்தம் மூணு சாமி என்ன சாமி சொல்லிப்புட்டா அவளுக்கு தெரியாதா அவன் தலையை தரையில் ஊண்டி மருத வரைக்கும் போனாலும் இந்த மூணு சாமியும் சொல்றதுக்கு அவனுக்கு மூளை இல்லைன்னு அந்த தைரியத்தில் சொல்ற கோழி அடிச்சு குழம்பு வச்சு உள்ளங்கையில் சோறாக்கி போடுறேன் சொல்லாட்டி சொல்லாட்டி இங்கே மீன் தாரேன் அதையும் பார்ப்போம்

மண்ணாங்கட்டி மேல மழை பெஞ்ச மாதிரி அவ கரைஞ்சு போனா கரைஞ்சு கேட்டுக்க கேணன்னு வாய்க்குள்ளேயே முனகிக்கிட்டு அவ போட்ட கதைய அவளே விடுவிக்கிறா வருண பகவான்னு கும்பிடுறமா இல்லையா தண்ணிய அதுல பொட்டு வச்சா நிக்குமா அதான் பொட்டு வைக்காத சாமி கோமாதான்னு கும்பிடுறமா இல்லையா பசுவ அது சாணி போட்டா கால் கழுவுதா அதான் காலு கழுவாத சாமி அக்னி பகவான்னு கும்பிடுறமா இல்லையா தீய அது துணி கட்டுமா அதான் ஒட்டு துணி கட்டாத சாமி அவ சொல்ல சொல்ல அவன் கண்ணும் வாயும் விரிஞ்சது பாருங்க உனக்கு ரொம்ப பெருசடியாத்தா மும் மூளை அவ சொன்ன கதைக்கு அவளே பதில சொல்லிட்டா அவன் சொன்ன வேலையை அவன் செய்யணுமா இல்லையா செஞ்சான் ஆத்தோரமா இருந்த கோரக்குள்ள கையை விட்டு ரெண்டு மூணு குரவ மீனை பிடிச்சான் சொறிக்கல்ல உரசி கொதிக்கிற ஓட மணலுக்குள்ள குழி தோண்டி புதைச்சான் அந்த வேக்காட்டுல வெந்து தணிஞ்சிருச்சு மீன் எடுத்தான் முள்ளிருக்க கரிய மட்டும் உருவி உருவி ஊட்டி விட்டான் ஓடி முடிஞ்சு போச்சு காலம் ஆனா ஆத்துக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கே மீன் வாசம் அதுக்கு பிறகு குடிகாரத்தகப்பன் துட்டுக்கு ஆசைப்பட்டு அவனை சொக்கத்தேவம் பட்டியில் பண்ணைக்கு இருக்க வச்சதும் திருவிழா தீபாவளின்னு வாரப்பெல்லாம் விளகையும் பலகாரமும் வாங்கி அது கொடுத்து ஓடையில ஒளிஞ்சு தின்னதும் ஆடு மாடுகளோட ஐயக்கா நினப்பையும் சேர்த்து மேய்ச்சதும் ஈசானிய முறையிலிருந்து மழை இறங்கி வந்தா அய்யக்கா எருவ நினை நினைச்சிடாதன்னு ஆகாயத்தை சாட்டை கம்ப வச்சு அடிக்கப் போனதும் அவளுக்கு தாலி தங்கம் வாங்க எச்சிய குடிச்சுக்கிட்டே காசை மிச்சம் பண்ணதும் இந்தா இப்ப இந்த மஞ்ச சேலையோட கருவாச்சி கொடுத்த காசோட புது மாப்பிள முறுக்கோட ஊர் திரும்புறதும் நினைச்சா கனா கண்ட மாதிரி இருக்கு கிள்ளி பார்த்தா வலிக்குது நெசந்தா ஆறு தாண்டி மேடு ஏறி இறங்கி ஒத்த ஆலமரம் கடந்தா ஊர் வந்துடும் அந்தி மசங்க இந்த ஆகாயம் என்னன்னா கூத்துக்கட்டி ஆடுது புதுசா மருதாணி போடுது புளிச்சு புளிச்சுன்னு வெத்தலை போட்டு துப்புது மார்லையும் மூஞ்சிலையும் பூசி குளிக்குது எத்தனை நிறமடா சாமின்னு ஒன்று ரெண்டு மூணு எண்ணி முடிக்க முன்ன கரேர்னு கருப்பு தற்பூசி அத்தனை நேரத்தையும் அழிச்சிட்டு போயிருது வந்துருச்சு ஊரு எருக்குழி தாண்டி எடப்பக்கம் திரும்பினா அவன் தெருவு அடுத்த சந்து ஐயக்கா வீடு கோழி கூப்பிட சாணியை கரைச்சி சட்டியில் எடுத்துக்கிட்டு வாசத்தளிக்க வந்த கருவாச்சி பலகக்கல்லில் படுத்திருந்த உருவத்தை கண்டதும் பயந்து போனா கதவு துறந்த சத்தம் கேட்டதும் பளிச்சுன்னு முழிச்சு கருவாச்சி கால்ல மலார்னு விழுந்து உருண்டு உருண்டு அழுகிறான் கொன்னமாயே புடிச்ச காலை விடாம பிறண்டு பிறண்டு அழுகுறான் ஏய் என்னடாது கிந்திட்ரா அவ சாணி செட்டிய கீழே போட்டுட்டு பதறிப்போனான் நாலு நாள்லயே சொல்லு சொந்தமில்ல அவனுக்கு நெஞ்சில முள்ளு தச்சு நில குலைஞ்சு அழுகிறவன் என்னத்த சொல்ல போறான் பாவம் இலே காலை விடுறா கண்ண தொடைச்சுக்கடா கிந்திட்ரா என்னாச்சுன்னு சொல்றா மண்ணில் மூஞ்சியை தேய்ச்சிக்கிட்டே அழுத சொல்லுது அந்த அறப்பிறவி அவங்க ஆத்தாப்பட்ட கடனுக்கு ஐயக்காவை க கல்யாணம் பண்ணிக்கிட்டான் எங்க அப்ப எனக்கு சாக தைரியம் இல்லாத்தா ஓடி வந்துட்டேன் என் கட்ட வேகம் மட்டும் உன் காலடியை விட்டு பொப்போ போக மாட்டேனத்தா ஈ இருந்தா சோறு செத்தா வாய்க்கரிசி போடுவியா ஆத்தா செத்தன்னைக்கு கூட அழுகாத கருவாச்சி அன்னைக்கு அழுதா கொட்டி கிடந்தவன குனிஞ்சு அழுனா நீதாண்டா என் மூத்த மகன் காலமெல்லாம் உனக்கு கஞ்சி ஊத்துறன்டா நான் செத்தா நீ தூக்கி போடு நீ செத்தா நான் தூக்கி போடுறேன் அழுகாதடா அவன் கொண்டு வந்த பை மேல கோழி ஒன்று போனதுல கிளிங் கிளிங்குன்னு சத்தம் போட்டுது உடஞ்சு போன ஒரு வளவி என்னை எடுத்து கண்ணை தொடச்சுக்கன்னு எட்டி பார்க்குது பைக்கு வெளியே மூஞ்சியை தொங்க போட்ட மஞ்சள் சீல பாசத்தொளிக்கிற வரைக்கும் காத்திருக்குமா விடுஞ்சிருச்சு பொழுது லைக் ஷேர் பண்ணுங்க கதைச்சோலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி